Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare. ஓகே, பிரணதி இன்னைக்கு யார் படிக்க நேற்றுக்கு இந்திரா மாதாஜி படிக்கிறேன் சொன்னாங்க இல்லையா? இருக்காங்களா இந்திரா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஷேர் இந்திராணி மாதாஜி. நீங்க தான் கரெக்ட். நேற்றுக்கே நீங்க ஹேண்ட் பண்ணீங்களே, அப்ப உங்களை பண்ண விடாம வேற யார்கிட்டயோ சொன்னேன் இல்லையா? நான் பண்றீங்களா? ரெடியா இருக்கீங்களா? இஃப் யூ ஆர் ப்ரிப்பேர்ட் நான் வந்து ஸ்கிரீன்ல போடுவீங்களா மாதாஜி? அதான் போடுறேன் அதான் உங்ககிட்ட ஸ்கிரீன்ல போடுறேன் நான். எஸ். அப்புறம் புக்கை பத்தி சொல்றேன். யாருக்கெல்லாம் புக்கு வாங்கணும்னு திரும்பி அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுது. ஓகே, டோன்ட் வரி. நீங்களா திங்க் பண்ணி போடுறதுக்குள்ள அங்க யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க வாங்கின்னு போடுத்துன்னு போயாச்சு. அதனால எழுதுக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்துடுதா உங்களுக்கு புக்கு? அது பேசிட்டு இருக்கோம். அது பேசிட்டு இருக்கோம். இல்ல நான் L3 புக் சொல்றேன். பாக்கி எல்லாம் இருக்கு. வந்துடுது இல்லையா? 2-3 பேருக்கு வந்துருச்சு. ஓகே. சோ இல்ல இன்னமும் வந்து யாருக்கு வாங்கணுமோ திங்க் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டேதான் இருப்போம். பணத்தை கட்டி இது பண்ணிடணும். அப்போ ஏன்னா இது L3 புக்ஸ் ரொம்ப இதுதானே, அது வந்து அடுத்த வருஷமும் யூஸ் ஆகும் உங்களுக்கு. ஓகே, என்ன எப்படியோ தோன்றிருக்கு. அப்படியே டிஃப்ரெண்டா இருக்கு. ஃபாண்ட் வந்து இப்ப சரியா இருக்கு. ஸோ அது வேற சொல்லணும்னு நினைச்சேன். இது புக்கு அப்போ வந்து L3 புக்ஸுக்கு வந்து நீங்க அடுத்த மாசமும் அடுத்த பக்தி சாஸ்திரியும் யூஸ் ஆகும். ஏன்னா அதுல வந்து ஆப்ஜெக்டிவ் ஆன்சர் எல்லாம் கிடையாது. இப்போயே நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு கையால எழுதணும். அதை ரெஃபர் பண்ணனா புக்கு வேணும். என்னதான் ஆன்லைன் பார்த்தாலும் அன்னைக்கே பார்த்து மக்கர் பண்ணா என்ன பண்ணுவீங்க நீங்க? ஆன்லைன் தான், புக்கு தான் இல்லையா? எனிவே, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணதி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா தத்சூர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் श्री गुरु श्रीयुतपद कमलम श्री गुरून् वैष्णवांश्च श्री रूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सगगण ललित श्री विशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिंधु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सुदे देवी प्रणमामि हरि प्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय ओ ब्राह्मण हिताय च जगत् हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रतायते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरत्विषे नमः। गुरवे गौरचंद्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः। मूकं करोति वाचालं पंगुं लंकाय देकिरीं यत्कृपातमहं वन्दे परमानंद माधवं। श्रीगुरुं दीनधारणं श्री चैतन्य ईश्वरं कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंद गोपकुमाराय गोविंदाय नमो नमः। नमः पंकज अपाय नमः पंकज मालिने नमः पंकज नेत्राय नमस्ते पंकजंग्रये। नमः ओं विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे नारायण नमस्कृत्य परं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्। शृण्वतां कदा कृष्णः पुण्यश्रवण कीर्तनः
विजयन्तः भद्राणि विदुनोति सुहृद सतां नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवति उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपं स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी थैंक यू माताजी 100% பர்ஃபெக்ட்டா சொல்லிருக்கீங்க மாதாஜி. நோ ஃப்ளா. थैंक यू माताजी. ஃபர்ஸ்ட் கிளாஸ், ரொம்ப நல்லா இருந்தது. ஹரே கிருஷ்ணா. ಈ சப்ஜெக்ட்ஸ் இல்ல, எங்க போன எனக்கு சாரி. நம்ம இது படிக்கணும் இல்லையா? அதுலதான் இருக்கும். அதுக்குள்ளதான் இருக்கு மீனிங்ஸ். ஸ்லோகா வித் மீனிங்ஸ் அதுவும் படிச்சுட்டு தென் எஸ் எஸ் யாரெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க நான் பாக்குறேன் முதல்ல இருந்து. ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஹேண்ட் தான் ரைஸ்டா இருக்கு. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. वाचो वेगं मनस क्रोध वेगं जिह्वा वेगं उदरोबस्थ वेगं एतान् वेगान् यो विसकेद धीरः सर्वाम् अभिमां पृथिवीं स जिष्यात्. மாதாஜி மொழிபெயர்ப்பு. பேச்சின் தூண்டுதல், மனதின் உந்துதல், கோபத்தின் தூண்டுதல் மற்றும் நாக்கு, வயிறு, பாலுறுப்பின் தூண்டுதல்களை பொறுத்து கொள்ளக்கூடிய நிதான புத்தியுள்ள ஒருவர் உலகம் முழுவதிலும் சீடர்களை ஏற்கும் தகுதி வாய்ந்தவர் ஆவார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி படி. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. प्रणाम पढ़ी. अत्याहार प्रयासश्च प्रजल्पो नियमाग्रहः जनसङ्घश्च लौल्यं च षड्भिर्भक्तिर्विनश्यति. மொழிபெயர்ப்பு. ஒருவன் பின்வரும் 6 செயல்களில் அளவிற்கு அதிகமாக சிக்கிக் கொள்ளும் போது அவனது பக்தி தொண்டு அழிந்து விடுகிறது. தேவைக்கு அதிகமாக தேவைக்கு அதிகமாக உண்ணுதல் அல்லது தேவைக்கு அதிகமாக செல்வம் திரட்டுதல். 2 கிடைத்தற்கு அரிய பௌதிக வஸ்துக்களை அடைவதற்கு பெருமுயற்சி செய்தல். 3 பௌதிக விஷயங்களை பேசுதல். 4 சாஸ்திர விதிகளை ஆன்மீக முன்னேற்றத்திற்காக அல்லாமல் ஒப்புக்கு பின்பற்றுதல் அல்லது சாஸ்திர விதிகளை அலட்சியம் செய்து சுதந்திரமாக செயல்படுதல் அல்லது மனப்போன போக்கில் செயல்படுதல். 5 கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாத பௌதிக எண்ணம் கொண்டவர்களுக்கு சமம் கொள்ளுதல். 6 பௌதிக சாதனைகளின் மேல் பேராசை கொள்ளுதல். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ், அடுத்தது யார் படிக்கணும்? ரஞ்சனி மாதாஜி படிங்க. ஜெயந்தி ஒரு நிமிஷம். இப்ப படிச்சது யாரு? ஒரு நிமிஷம் மாதாஜி. ரஞ்சனி மாதாஜி ஒரே ஒரு நிமிஷம். இப்ப படிச்சது யாரு? இந்த மாதாஜி ஜெயஸ்ரீ மாதாஜி. ஜெயஸ்ரீ ஜெயஸ்ரீ படிச்சேங்க மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி படிச்சிட்டீங்களா? நான் படிச்சிட்டேன் மாதாஜி. ஃபர்ஸ்ட் நான் ஸ்லோகம் 1 அவங்க படிச்சாங்க லோவர் மாதாஜி. பண்ணுங்க. ஹேண்ட் லோவர் பண்ணேனே, லோவர் பண்ணிட்டேன். பண்ணிட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நீங்க படிங்க. யார் இப்போ பேர் சொன்னீங்க? हरे कृष्ण माताजी. ரஞ்சனி மாதாஜி. उत्साहान् निश्चयात् धैर्यात् तत्तत् कर्म प्रवर्तनात् संग विद्यागात् सदो वृत्तते. संग त्यागात् सदो वृत्तते षड्भिः भक्तिः प्रसिद्ध्यति. हरे कृष्ण माताजी. மொழிபெயர்ப்பு படிங்க. மொழிபெயர்ப்பு. தூய பக்தி தொண்டை ஆற்றுவதற்கு அனுகூலமான 6 கொள்கைகள் உள்ளன. 1 உற்சாகத்துடன் இருத்தல். 2 நம்பிக்கையுடன் மேலுதல். 3 பொறுமையுடன் இருத்தல். சரணம், கீர்த்தம், ஸ்மரணம், கிருஷ்ணரை பற்றி செவியுறுதல், உரைத்தல், நினைத்தல் முதலியன. பக்தி தொண்டிற்கு அனுகூலமான செயல்களை செய்தல். 5 பக்தர் அல்லாதவரின் சங்கத்தில் கைவிடுதல். முந்திய
6 முந்திய ஆச்சாரிகளின் அச்சுவடைகளை பின்பற்றுதல். இந்த 6 கொள்கைகளையும் தூய பக்தி தொண்டின் முழுமையான வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்கின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி படிங்க. हरे कृष्ण படி प्रणाम माताजी படி. सदादि प्रतिगुणाति पूज्यं आचार्य पृच्छति भूते भोगयति सहिदं वीति लक्षणं மொழிபெயர்ப்பு. வெகுமதிகளை தானமாக கொடுத்தல், தானம் அளிக்கப்படும் வெகுமதிகளை ஏற்றல், மனதை நம்பிக்கையுடன் ஒருவரிடம் வெளிப்படுத்துதல், நம்பிக்கையுடன் விசாரித்தல், பிரசாதம் ஏற்றல் மற்றும் பிரசாதம் அளித்தல் ஆகியவை பக்தர்களுக்கு இடையில் பகிர்ந்து கொள்ளப்படும் அன்பிற்கான 6 லட்சணங்கள் ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், தங்கம் மாதாஜி படிங்க. हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. कृष्णेदि यद्गिरिदं मनसा क्रियेद दीक्षासि सेतु प्रलतिष्ठ भजन्दम् ईशं शुश्रूषाय भजन विन्यम् अनन्यम् अन्य लिङ्गादि शून्य हृदम् ईप्सित संगलप्या. ஹரிபோல். மொழிபெயர்ப்பு. பகவான் கிருஷ்ணனின் திருநாமங்களை உச்சரிக்கும் பக்தரை மனதால் கௌரவிக்க வேண்டும். தீட்சை பெற்று பகவானின் விக்கிரக வழிபாட்டில் ஈடுபட்டிருக்கும் பக்தருக்கு பணிவான வணக்கங்களை அர்ப்பணிக்க வேண்டும். மேலும் பக்தி தொண்டில் வலுவாக உயர்ந்த நிலையில் இருப்பவரும் மற்றவரை நிந்திக்கும் எண்ணம் அறவே இல்லாதவருமான தூய பக்தரிடம் சங்கம் கொண்டு அவருக்கு உண்மையான சேவை செய்ய வேண்டும். ஹரிபோல். வெரி குட். எஸ், பிரபுஜி படிங்க. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹேண்ட் லோவர் பண்ணிட்டு படிக்கலையா? हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. படி. दृष्टै स्वभाव जनिर्दैर् वभुषश्च दोषैर् न प्राकृतत्वम् इह भक्त जनस्य पश्येत् गंगांबसां न खलु बुद्बुद पेन पंगैर् ब्रह्मरवत्वम् அபகச்சதி நீர தர்மை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருள் மொழிபெயர்ப்பு. கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றுள்ள தூய பக்தர் உடலோடு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதில்லை. அத்தகைய பக்தரை பௌதிக கண்ணோட்டத்துடன் காணக்கூடாது. ஒரு பக்தர் தாழ்ந்த குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், மோசமான மேனி நிறத்தை கொண்டிருந்தாலும், அங்கஹீனமாக உடலை கொண்டிருந்தாலும், நோய்வாய்ப்பட்ட பலவீனமான உடலை கொண்டிருந்தாலும் அவற்றை பொருட்படுத்த கூடாது. சாதாரண பார்வையில் உடலில் குறைகள் காணப்பட்டாலும் ஒரு தூய பக்தரின் உடல் என்றும் களங்கம் அடைவதில்லை. அது நுரை மற்றும் சேற்றினால் நிறைந்த மழைக்கால கங்கை நீரை போன்றதாகும். கங்கை நீர் என்றும் மாசுபடுவதில்லை. ஹரே கிருஷ்ணன். ஆன்மீக உணர்வில் முன்னேறியவர்கள் கங்கை நீரின் நிலையை பார்க்காமல் அதில் நீராடுவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதனாலதான் புத்புத அந்த மாதிரி ஒரு மாதிரி எல்லாம் இப்படி வரும், பபிள்ஸ் எல்லாம் ரொம்ப அழுக்கிறது அது மாதிரி வரும் இல்லையா? அந்த மாதிரி இருந்தாலும் என்னது, கங்கை நீர் இஸ் கங்கா. அது அழுக்க நம்ம கண்ணுக்கு தெரியாது, யாரும் அந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்களுக்கு. இதுதான் இப்ப பார்த்துன்னு இருக்கோம் நம்ம 7. அது மாதிரினாலும் இது படிக்கலாம். ராஜேஸ்வரி முருகேஷ மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी. படிங்க. श्यात् कृष्ण नाम सरितादि सीताप्यविद्या पिष्टोपतप्त रसन्यस्य न रोचिकानु ரசனஸ்ய न रोचिकानु किन्तु वातारात् अनुदिनं किन्त्वादरात् अनुदिनं खलु शैव जिष्टा स्वाद्विक्रामत् भवति तत् गत क्रमात् भवति तत् गत मूलहन्त्री. என்ன சொல்றாங்க? படிங்க, இதையும் படிங்க. கிருஷ்ணரின் திருநாமம், குணம், லீலைகள் மற்றும் செயல்கள் கற்கண்டை போல தெய்வீக சுவை கொண்டவை. அறியாமை எனும் மஞ்சள் காமாலை நோயினால் பாதிக்கப்பட்டவன் நாவில் இச்சுவை இனிப்பினை சுவைக்க இயலாது. எனினும் சுவையான இத்திருநாமங்களை கவனமுடனும் அனுதினமும் உச்சரிப்பதால் அவனது நாவில் இயற்கையான சுவை உண்டாகிறது. நோயானது படிப்படியாக வேறறுக்கப்படுகிறது. இதுதான் நம்ம பார்க்க போறோம்.
தேங்க்யூ இன்னும் யாரெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்களோ லோவர் பண்ண வேண்டாம், நம்ம டெக்ஸ்ட் படிக்கும் போது வந்து நீங்க படிக்கலாம். ஓகே, நான் வந்து அதை ஷேர் பண்றேன். எஸ், 7வது. நீங்க சொன்னதெல்லாம் பொய்யாமே. யார்கிட்ட பேசுறா? பொய்யா? நான் சொன்னது பொய்யா? நீங்க சொன்னதெல்லாம் பொய்ன்னு சொல்றாங்க. யார்கிட்ட சொன்னது தெரியல. எங்கிட்ட சொல்ல நினைக்கிறேன். ஓகே, இதான் இப்போ நம்ம வந்து மாதாஜி படிச்சாங்க. இதுல வந்து இப்பதான் ஸ்டார்டிங்ல நம்ம வந்து இவ்வளவுதான் படிச்சிருக்கோம். ஸோ இது வந்து என்னது, இது வந்து லாஸ்ட் ஃபியூ லைன்ஸ் படிச்சு விடுறேன். மஞ்சள் காமாலை. இப்ப வந்து ஒரு மஞ்சள் எல்லாருக்குமே தெரியல. மஞ்சள் காமாலை வந்து அவனுக்கு எப்படி நல்ல ஸ்வீட்டா இருக்கிற அது கொடுத்தாலும் அவனுக்கு வந்து அதெல்லாம் கசப்பா இருக்கும். ஏன்னா அந்த பைல் சம் ப்ராப்ளம், அவனோட வந்து டைஜஷன் ப்ராப்ளம் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, சம்திங். சோ அது மாதிரி அதே போலதான் நம்ம இருக்கோம். நம்மளுக்கு எல்லாம் பகவான் எல்லாம் அங்காபியாம எல்லாம் சௌகரியம் பண்ணி கொடுத்திருக்கா. இது போல இஸ்கான் மாதிரி ஒரு சென்டர் ஏற்பாடு பண்ணிருக்கா. குருவை தேடிண்டே போன குருவே நமக்கு வந்து அருளறதுக்கு வெயிட் பண்றாரு. ஷெல்டர் ஃபார்ம் ஃபில் அப் பண்ணுங்க, நான் இருக்கேன் உங்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கைடு பண்றாங்க. இதுக்கு நம்ம பணம் காசு ஏதாவது கட்டினோமா? ஒண்ணும் கிடையாது. புக்கு வாங்குறதுக்கு சொல்றோம். என்னதுக்குன்னா அது உங்களுக்கு சௌரியத்துக்கு. நீங்க புக்கு வாங்கி நம்ம இஸ்கானுக்கு ஏதாவது வரப்போறதா கிடைக்கும். அந்த புக்கு வாங்குற காசு தான் நீங்க உங்களுக்கு கொடுக்க போறாங்க. அதுல ஒன்றும் பிசினஸ் எல்லாம் பண்றது கிடையாது இல்லையா. ஆனா அப்கோர்ஸ் நீங்க பக்கத்துல லோக்கலா வாங்கினா கொஞ்சம் கம்மியா கிடைக்கும். ஏன்னா அந்த போஸ்டல் சார்ஜஸ் கம்மி. இல்ல கொஞ்சம் டிஸ்கவுண்ட்ல கொடுப்பாங்களா இருக்கும். அவ யாரும் வந்து எந்த இதுல இப்ப ஆடி சேல் ஆவணி சேல் எல்லாம் போடுறாங்க இல்லையா, எவனுமே எனக்கு பணம் வேண்டாம், நான் உங்களுக்கு சேல்ல 5 புடவை கொடுக்குறேன்ல யாரும் பண்ண மாட்டாங்க. அந்த 5 புடவை கொடுத்தாலும் 1 வாங்கினா 5 ஃப்ரீனாலும் அதுலயும் அவனுக்கு வந்து வரும்படி இருக்கும். பிசினஸ் பண்றவனுக்கு அது இருக்கும். நம்ம எல்லாம் அந்த மாதிரி இஸ்கான்ல அட்லீஸ்ட் பெங்களூர்ல அந்த மாதிரிலாம் நம்ம பண்ண மாட்டோம். டிஸ்கவுண்ட்ல தரோம்னு சொல்ல மாட்டோம். அதை கிழிஞ்சிருக்கு, ஒரு கலர் போயிருக்கு, கவர் கிழிஞ்சிருக்கு, ஏதோ ஒன்று இருந்தா வேணா டிஸ்கவுண்ட்ல விற்பாங்க. அதை யார் வாங்குவா? சோ யாராவது டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறாங்கன்னா அதுலயும் ஏதோ ஒன்று வந்து அவங்களுக்கு இருக்கு, பெனிஃபிட் இருக்குன்னு தான் நினைக்கிறமே தவிர. அப்ப அதனால நம்ம இஸ்கான் மங்களூர்ல இருந்தே நம்ம வாங்கலாமே. ஏன்னா அவங்க அழகா வந்து வீட்லயே வந்து கொடுக்குறாங்க. இது என்னோட சஜஷன். உங்க பக்கத்துலயே இருக்குன்னா வாங்கலாம், அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் இல்ல சொல்றேன். அப்ப என்னன்னா நம்ம எல்லாம் அறியாமையில இருக்கோம். எது வந்து நல்லது, எது கெட்டது. ஆல் தட் கிளிட்டர்ஸ் இஸ் நாட் கோல்டு அப்படிமோ இல்லையா. நம்ம அந்த ஒரு உலகத்துலதான் இருக்கோம். எல்லாம் மாயா உலகத்துல, எல்லாம் பிரகாசமா, எல்லாம் ஜொலிக்கிற எது பார்த்தோம் நம்ம வந்து நம்பிடுறோம். அந்த மாதிரி இதுல இருக்கும். அப்ப என்னது, அதுல வந்து அறியாமையில இருக்கும் நம்ம. நிஜம் எது, பொய் எது, வித்யா எது, அவித்யா எது, என்னெல்லாம் படிச்சா நமக்கு வந்து பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு அதுல படிக்கிறோம். இப்ப காலம் எப்படி இருக்குன்னா ஏஐ எல்லாம் பண்ணிடுறது. உங்களுக்கு எல்லாம் இன்னும் இப்ப அது வரப்போற பசங்களுக்கு எல்லாம் திண்டாடி அந்த மாதிரிதான் இருக்காங்க. ஏன்னா அவங்க என்னெல்லாம் படிச்சு அவங்க வந்து எல்லாம் பண்ண நினைக்கிறது, நம்மளே வந்து ஒண்ணும் தெரியாத நம்ம எல்லாம் உட்காந்து ஏஐல போட்டு பண்ணிட்டு இருக்கோம். ஏஐ என்ன தெரியும் இல்லையா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அது வந்து எல்லாம் ஒண்ணும் தெரியாது. எனக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. டெக்னிக்கலி நாட் தட் சவுண்ட் இருந்தாலும் நம்ம எல்லாருக்கும் ஈஸியா பண்ணி இது பண்றாங்க. அப்ப அந்த மாதிரி நம்ம எல்லாம் அறியாமையில இருக்கோம். நம்ம நினைக்கிறோம் நம்ம அத்தை படிச்சுட்டோம் இத்த படிச்சுட்டோம், ஒண்ணும் கிடையாது. நம்ம வந்து இந்த அசாஸ்வதம் துக்காலயம் அசாஸ்வதம் உலகத்துல தான் இருக்கும். சோ அவர் வந்து என்னதுல கொடுத்திருக்கு அதை படிக்கலாம். அதே போல தெய்வீக சுவை உடையதான கிருஷ்ணரின் நாமம், ரூபம், குணங்கள் மற்றும் லீலைகளை சுவைக்க விடாமல், இந்த மாதிரி இப்ப கிளாஸ் அட்டன் பண்றாதவங்களை சொல்றேன், யார் பண்றீங்களோ அவங்கள பத்தி சொல்ல. நீங்க வந்து அதை கேட்கறதுக்கு நல்லா விருப்பப்பட்டுதான் வந்திருக்கீங்க. ஆனா யாருக்கு வந்து ஏதோ ஜென்யூன் ரீசன் இருந்து வரல, தட் இஸ் டிஃப்ரெண்ட். பட் சோம்பேறி, இந்த நேரம் தூங்கணும், யாரோட போன் வந்தது, அம்மாவோட போன் வந்து ரொம்ப நாள் ஆச்சு அம்மாட்ட பேசி, என்னம்மா சமைச்சேன், அம்மா நீ என்ன சமைச்ச, நான் என்ன சமைச்சேன், இதெல்லாம் பேசி முடிச்சு சரிம்மா கிளாஸ் நடக்கிறது, நீங்க வந்து பார்த்தா கிளாஸ் கத்தம். அப்ப எதுல இம்பார்ட்டன்ட், அம்மாவோ அத்தையோ இல்ல ஏதோ ஃப்ரெண்டுட்டையோ வந்து அதுலதான் நாட்டம் போகும். ஏன்னா அறியாமையில இருக்கும். நம்ம எது வந்து வித்யா எது அவித்யா தெரியாம நம்ம இருக்கோம். சோ இதுதான் நம்மளை வந்து தடுக்கிறது. பகவானை பத்தி குணங்களை அனுபவிக்கிறதுக்கும், ரூபத்தை பாக்குறதுக்கும், நாமத்தை கேட்கறதுக்கும், சொல்றதுக்கும் இதெல்லாம் முடியாம நம்ம என்ன பண்றோம், தூக்கத்துக்கு இம்பார்ட்டன்ட். காலையில எவ்வளவு பேர் வரும் மங்களாரத்துக்கு, அந்த அட்டெண்டன்ஸ்ல போட்டுட்டு இருக்கோம். இப்போ போடுறோம், இப்படி பார்த்தா தெரியும். டேம் எல்லாம் போடவே வேண்டாம். நிறைய பேர் டேம் எல்லாம் போடுறது இல்ல. டிஏஎம் இங்க மாணிக்கவல்லி மாதாஜி போட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு ரீநேம் பண்ண தெரியல பாவம். அதனால எங்க பேரை பார்த்தா தெரியாதா, நம்ம தமிழ் பசங்க தமிழ் ஸ்டூடெண்ட்னு தெரியாதா? எல்லாரும் தெரியும். தமிழ் ஸ்டூடெண்ட் எந்த கிளாஸ்ல எந்த டீச்சர் எடுக்கிறாங்க எல்லாமே ஒரு அத்துப்படி ஆயிடுது எங்களுக்கு. சோ என்னன்னா காலையில தூக்கம் இம்பார்ட்டன்ட் நமக்கு. அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. காலையில தூங்கணும். எகைன் ஐம் சேயிங் நாட் வெரி ஓல்ட் பீப்புள், நாட் வெரி சின்ன பசங்களையும் சொல்லல, ரொம்ப உடம்பு முடியாதுக்கு மருந்துல இருக்கிறவங்களை பத்தியும் சொல்லல. இன் ஜெனரல் எல்லாரும் அந்த மாதிரி இல்ல இல்லையா. எல்லாரும் ஒரு மாதிரி நல்லா உடம்புலதான் இருக்கும். எல்லாரும் வரணும். என்னைக்கா ஒரு நாள் வர முடியல இஸ் டிஃப்ரெண்ட். பட் நம்ம வந்து எப்பவுமே காலையில வந்து மங்களாரத்தி எல்லாம் அட்டன் பண்ணணும்.
அப்ப இதை என்ன கொடுத்திருக்கு? இருப்பினும் ஒருவன் கிருஷ்ண பக்தியை மிகுந்த கவனத்துடனும் ஸ்ரத்தையுடனும் மேற்கொண்டு, இவன் வந்து ஒருத்தன் வந்து இது அறியாமையில் இருக்கான், இருந்தாலும் அவன் வந்து ட்ரை பண்றான். என்ன பண்றான்? ஒருவன் கிருஷ்ண பக்தியை மிகுந்த கவனத்துடனும் ஸ்ரத்தையுடனும் மேற்கொண்டு திருநாமங்களை உச்சரித்து கிருஷ்ணரின் திவ்ய லீலைகளை செவியுறும் போது அவனது அறியாமை அழிக்கப்படுகிறது. எல்லாம் ஒரே ஓவர் நைட் எல்லாம் போகாது. மெதுவா வந்து இந்த ரப் பண்ணி இல்ல பெயிண்ட் அடிக்கிறத ஸ்க்ரப் பண்ணி பண்ணுவாங்களே, அந்த மாதிரி நம்மளோட அந்த அறியாமையில கொஞ்சமா போயிடும். அதனாலதான் நம்ம வந்து ஆன்மீகத்துல திளைச்சு இருக்கணும்ங்கிறது. மேலும் அவனது நாவானது கிருஷ்ணரின் திவ்ய குணங்களையும் அவரது மற்ற பரிவாரங்களின் இனிமையையும் சுவைக்க இயலும். அப்ப பகவான் நாமத்தை அடுக்கதான் அதோட தான் இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, கிளாஸ் ஆரம்பிக்கிறது முன்னாடி எப்படி அந்த பகவானோட நாமத்தை சொல்றதுக்கு நமக்கு ஒரு இது ஜபத்துல இன்ட்ரெஸ்ட் எப்போ வரும்? மாலையை பார்த்து இன்னும் இவ்வளவு பீட்ஸ் இருக்கா, இன்னும் இவ்வளவு முத்துகள் இருக்கா, எப்ப நான் முடிக்கிறது, ஒரு மாலையே இவ்வளவு நேரம் எடுக்கிற அதெல்லாம் நினைச்சா அவ்வளவுதான். என்னது நமக்கு வந்து நாட்டம் இல்ல, ஆன்மீகத்துல அவ்வளவு நம்ம கீழே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்ம என்னது இன்ட்ரெஸ்ட் வரணும் நமக்கு. நாக்கு மாட்டுக்கு சொல்லும், நம்ம அப்படி கண்ண மூடின்னு பகவானை தியானம் பண்ணி அவரோட புல்லாங்குழலை தியானம் பண்ணலாம், அவர் நிற்கிற அழகை தியானம் பண்ணலாம், அவரோட முகத்துல உள்ள ஒரு அந்த புன்சிரிப்பை தியானம் பண்ணலாம், அவர் பக்கத்துல இருக்கிற ராதாரணியை பார்க்கலாம், எல்லாம் இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம வந்து விஷுவலைஸ் பண்ணிட்டு ஹரே கிருஷ்ணா சொல்லி அந்த மாதிரி பண்ணும்போது என்னதுன்னா, எப்ப அந்த 108 போறதுன்னே தெரியாது. அடுத்து அதுக்குள்ள என்ன கிருஷ்ணமணி வந்துடும், கையில நெரடும். அப்புறம் திரும்பி மாலையை மாத்திட்டு திரும்பி ஹரே கிருஷ்ணா ஏன்னா அது ரொம்ப நமக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்ப அப்படியே பகவானை தியானம் பண்ணிட்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே. இப்படிதான் எல்லாரும் ஜபம் பண்றாங்க. நான் மாலையை பார்த்து இன்னும் எவ்வளவு ஜபம் பண்ணும், இன்னும் எவ்வளவு மாலை இருக்கு, அதெல்லாம் பண்ண யாருக்குமே முடியாது. ஓகே, ஹரிதாஸ் டாக்கூர் எல்லாம் அவ்வளவு எல்லாம் பண்ணு. அவங்க வந்து லைஃபே அது கொடுத்துட்டாங்க. நம்மளாம் அந்த மாதிரி பண்ண சொல்லவே இல்லை. 16 ரவுண்ட் தான் சொல்லியிருக்காங்க. முதல்ல 64 சொன்னாங்க. அப்புறம் பிரபுபாதா வந்து கன்செஷன் போட்டு 16 இல்ல பசங்களுக்கு எல்லாம் வேற வேலையெல்லாம் இருக்கு, அவங்க வந்து புஸ்தகம் வியாபாரம் பண்ணணும், இதெல்லாம் வியாபாரம்னா எனக்கு புஸ்தகம் வித்து போனோம் இல்லையா, புஸ்தகம் எல்லாம் எழுதியிருக்கேன் என்னத்துக்கு, அதுல இருந்து பணம் வந்து அதுலதான் ரெண்ட் கட்டின்னு இருந்தாங்க, அதுலதான் சாப்பிட்டு இருந்தாங்க. பகவான் போட் பண்ணும். அப்புறம் அது படிச்சு நீங்க முன்னுக்கு வரணும், இதுல ஆன்மீகத்துல முன்னுக்கு வரணும். அதனாலதான் புக்கை வந்து விற்பனை பண்றதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். சும்மா கொடுக்காதீங்க, அதுவும் சொல்லுவார். சும்மா கொடுத்தனா விலையே இல்லை. நம்ம ஒரு சின்ன புக்கோ பெரிய புக்கோ சும்மா கொடுத்து பாருங்க, அதுக்கு விலையே இருக்காது. பணம் கொடுத்தோம்னாக்கா எஸ், அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தெரியும். இப்போ அது நல்லா யூஸும் பண்ணுவோம். அதனால புக்கு வாங்கணும், எல்லாரும் புக்கு விநியோகமும் பண்ணணும். சோ கிருஷ்ண உணர்வு முறையாக பயிற்சி செய்வதனால், தட் இஸ் தொடர்ந்து வளர்ப்பதினால், இன்னைக்கு வந்து நான் 10 நாள் வரல, திரும்பி நான் வந்திருக்கேன், இன்னைக்கு என்ன போர் அடிக்கிறது, அந்த வேலை இல்லை இது இல்லை, சரி இவ்வளவு பேர் போன்ல எவ்வளவு பேர்கிட்ட தான் பேசுறது, சரி இன்னைக்கு வேணா சும்மா ஒரு அட்டென்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு எல்லாம் வந்தாலும் ருச்சி வராது. எப்போ ருச்சி வரும்? யூஆர் லுக்கிங் ஃபார்வர்ட் டு திஸ் கிளாஸ். எப்போ இந்த செவ்வாய்க்கிழமை வரும், எப்போ திங்கக்கிழமை வரும், இந்த 3 மணி கிளாஸ் இருக்கேன், நான் 2:30 மணிக்கே வரணும், 3 மணினா 3:30 மணிக்கு வந்து அட்டெண்டன்ஸ் போட்டு போறது, அதெல்லாம் அதுல எல்லாம் ருச்சி வரவே வராது. we have to come on time. 2:30 மணிக்கு கொடுத்துருக்காங்கன்னா 2:30 மணிக்கு வந்து அவங்க ஜபம் பண்றாங்களா, நான் மியூட்ல ஜபம் பண்றேனே, என்னோட ஒரு 3 ரவுண்ட் ஆயிடும் அவங்க பண்றதுக்குள்ள. அந்த மாதிரியில அப்புறம் நம்ம பஜன் இல்லாம பாடுறோம், அதுல ஒரு ருச்சி, எல்லாத்துலயும் ஒரு டேஸ்ட் நம்ம கண்டு போயிட்டோம்னா மிஸ்ஸே பண்ண மாட்டோம். அவங்க எகைன் நான் சொல்றேன், நம்ம கிளாஸை பத்தி சொல்ல எல்லாரும் நல்லா வரீங்க, ஆனா சீக்கிரமா இருந்து கொஞ்சம் குறைஞ்சு கொடுத்து, அது நான் பார்த்துன்னு தான் இருக்கேன். முன்னாடி எல்லாரும் வந்துட்டு இருந்தாங்க, இப்போ குறைஞ்சு போயிடுது. 3 மணிக்கு மேல வராங்க, 3:45 3:45 இருக்கும், 3:15 3:20 போதுதான் எல்லாரும் வரீங்க. எல்லாரும் வீட்டுல தானே இருக்கும். இப்ப எனக்கும் வேலை இல்லையா, அப்ப நானும் சரி 3:30 மணிக்கு வந்தா போறேன். நமக்கு நானும் காட்டுல இல்லை இல்லையா, எனக்கும் எவ்வளவு துணி துவைக்கணும் எல்லாம் இருக்கும். நீங்க பண்ற அவ்வளவு காரியம் எனக்கும் இருக்கும். ஆனா இல்ல, நம்ம கமிட்டட். இந்த கிளாஸ் இருக்குன்னு நம்ம டீச்சரும் ப்ரீச்சர் சொல்லலாம், டீச்சரை விட அவங்க வந்து வராங்க அப்படின்னா அப்ப நம்மளும் வரணும், ஏன்னா நம்மளும் கேட்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும். ஆனா உங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும் இல்லையா படிக்கிறதுக்கு. பி வித் த கிரௌட். எல்லாருமே அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம சங்கம், இந்த மாதிரி ஒரு சங்கத்துல இருந்தாதான் நம்ம வந்து ஆன்மீகத்துல வளருவோம். இல்லாட்டா நான் தனியே வாழ்ந்து விடுறேன், எனக்கு குருவும் வேண்டாம், எனக்கு சத்சங்கமும் வேண்டாம், யாரும் டிவோட்டி அசோசியேஷன் எல்லாமே நான் வந்து முன்னுக்கு போயேன்னா போலாம், எப்ப தடுமாறி விழுவோம் தெரியாது. இந்த அசோசியேஷன் என்ன பண்ணுன்னா அப்படியே அந்த வேர் ஊன்றி, இப்ப நம்ம இந்த வேர் எல்லாம் இருக்கும் இல்லையா, அப்படியே நம்ம வேர் ரூட்ஸ் எல்லாம் பார்த்திருக்கோம் இல்லையா, அந்த ஒரு மரத்தோட சின்ன செடி நம்ம வீட்டுல பார்த்தாலும் ஒரு ரூட் இப்படி இருக்காது, எல்லாம் அப்படி பிணைஞ்சு இருக்கும். சிவா எல்லாரோட அசோசியேஷன் இருந்தாதான் நம்ம வந்து ஒரு காத்திரமா வளரணும்னா இவங்களோட சப்போர்ட், இவங்க சப்போர்ட் எல்லாம் இல்லைன்னா நம்மளால எல்லாம் வளரவே முடியாது. சோ அதனால சத் சங்கம் இந்த மாதிரி எதுவும் வேணும். பக்தி விருக்ஷா கிளாஸும் நீங்க எல்லாம் அட்டென்ட் பண்ணிட்டு, அது என்டர்டைன்மெண்ட் கிளாஸ் தான், அதுல எல்லாம் படிப்பு எக்ஸாம் எல்லாம் ஒன்றும் கிடையாது, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போறது. சோ அந்த மாதிரி வந்து பயிற்சி செய்வதனால், தொடர்ந்து வளர்ப்பதினால் மட்டுமே இத்தகைய ஆன்மீக நன்மையை மீண்டும் அடைதல் சாத்தியம். எஸ், இது வரைக்கும் படிச்சோம் நேத்து. இன்னைக்கு யார் படிக்கலாம்? தனலட்சுமி மாதாஜி யாரு? ஆமா, தனலட்சுமி மாதாஜி தான் ஆன்ட்ரிஸ் பண்ணி.
படிங்க ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. படி. பௌதீக உலகிலுள்ள மனிதன் கிருஷ்ண உணர்வை விட பௌதீக வாழ்வில் அதிக ஆர்வம் கொண்டிருக்கும் போது அவன் நோயுற்ற நிலையில் இருப்பதாக கருதப்படுகிறான். பகவானின் நித்திய சேவகனாக இருப்பதுமே ஒருவனது உண்மையான நிலையாகும். ஜீவேர ஸ்வரூப ஹய கிருஷ்ணரே நித்யதாச கிருஷ்ணேர நித்யதாச ஹய கிருஷ்ணேர நித்யதாச. ஜீவன் எப்பொழுதும் கிருஷ்ணரின் மாயா சக்தியின் வெளித்தோற்றத்தினால் கவரப்பட்டு கிருஷ்ணரை முற்றிலுமாக மறக்கின்றானோ அப்போது அந்த ஆரோக்கியமான நிலை இழக்கப்படுகிறது. மாயையினுடைய இந்த உலகம் துராஷ்ரய மோசமான அல்லது பொய்யான அடைக்கலம் எனப்படுகிறது. இந்த துராஷ்ரயத்தில் நம்பிக்கை வைப்பவன் ஒன்றன் பின் ஒன்றான எதிர்பார்ப்பிலேயே வாழ்வை கழிக்கிறான். பௌதீக உலகில் உள்ள ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு முயல்கின்றனர். அவர்களது பௌதீக முயற்சிகள் எல்லா வழியிலும் தோல்வியுற்ற போதிலும் அறியாமையின் காரணத்தினால் தங்களது தவறுகளை அவர்களால் புரிந்து கொள்ள இயலவில்லை. ஒரு தவறை மற்றொரு தவறின் மூலம் சரி செய்வதற்கு மக்கள் முயல்கின்றனர். இதுவே பௌதீக உலகின் வாழ்க்கை போராட்டத்திற்கான பாதையாகும். இந்த நிலையில் இருப்பவனிடம் கிருஷ்ண பக்தியை ஏற்று மகிழ்ச்சியாக இருக்கும்படி அறிவுறுத்தினால் அவன் அதனை ஏற்பதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவன் ஏத்துக்கலன்னா யாருக்கு போச்சு? அவனுக்கு தான் போச்சு. கரெக்டா? இது படிக்கும்போது நமக்கு புரியறதா இல்லையா? எல்லாருக்கும் புரியும். இன்னொன்னு எக்ஸ்ட்ரா கிளாஸ் அட்டென்ட் பண்ணா அப்போதான் அப்படியா அதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இதேதான் நம்ம கிளாஸ்லயும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். என்ன பண்றோம்? வாங்க டைம்ல வாங்க, ஒரு 2:30க்கு கூட்டு ஜபம் இருக்கு, எல்லாரும் சேர்ந்து ஜபம் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது எல்லாமே மியூட்ல பண்ணலாமே. அந்த மாதிரி பண்ணணும். ஒரு ஷெல்டர் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஏன், எதுக்கு, அது இது நான் ஏன் பண்ணோம்? எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின். நேரோ திங்கிங். இதுதான் நேரோ திங்கிங். அப்புறம் யாருக்கு போச்சு? இதுதான் கடைசி சென்டென்ஸ். சோ வெரி இது அந்த மாதிரி நன்னா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க, இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னா அது அவன் ஏற்றுக்கொள்வதில்லை. இதுதான் முக்காவாசி பேரும் இப்படிதான் இருக்காங்க. ஏத்துக்கிறவங்க ரொம்ப கம்மி. சோ இதுல என்ன கொடுத்திருக்கு? கிருஷ்ணேர ஜீவேர ஸ்வரூப. நம்ம ஸ்வரூபம் என்னது? நம்ம எல்லாம் பகவான் சேவை புரியறதுதான் நம்ம ஸ்வரூபம். கிருஷ்ணேர நித்தியதாசனா இருக்கிறதா நம்ம பண்ணணும். எப்பவுமே பகவானுக்கு சேவை புரியறதா நமக்கு இது. அதுதான் வேலை. கண்ணெண்ணத்து கொடுத்திருக்கு. பகவானுடைய தரிசனம் பாக்குறதுக்கு தான் கொடுத்திருக்கு. நல்ல திங்ஸ் தான் பாக்குறதுக்கு கிருஷ்ணம் இது கண்ணு விருப்பப்படும். அது கிருஷ்ணரையே பார்க்கலாமே. அது அவ்வளவு அழகா இருக்குமே. ஒரு வாட்டியும் ஒரு ட்ரெஸ் போட்டு என்னமா அழகுபடுத்துறாங்க. காது அந்த மாதிரி இனிமையான பகவானை சுதிக்கிற இதெல்லாம் தான் நம்ம கேட்கணும். எல்லாமே நம்ம அங்க அவயங்கள் கால் எண்ணத்து கொடுத்திருக்கு. பிரதட்சணம் பண்றதுக்கு தான் கொடுத்திருக்கு. கை எண்ணத்துக்கு, வாய் எண்ணத்துக்கு, அப்படி ஒவ்வொன்னா சொல்லிட்டு போலாம். ஆனா என்னது? மாயாசக்தியின் வெளித்தோற்றத்தில் கவரப்பட்டவன் என்ன பிடியிருக்கான்? கிருஷ்ணரை முற்றிலுமாக ஒரு உயிர் வழி மறக்கும் போது இந்த ஆரோக்கியமான நிலையானது இழக்கப்படுகிறது. ஆரோக்கியமாக எல்லாருமே சச்சித்தானந்தா இல்லையா? நம்ம எல்லாருமே ஜீவராசி எல்லாமே என்னது? பியோர் ஆத்மா தான். நம்மளும் சச்சித்தானந்தா, பகவானோட அதே குவாலிட்டி. ஏன்னா பகவானோட பசங்க தானே நம்ம. அப்ப பகவானோட ஜீன்ஸ் தானே நமக்கு வரும் இல்லையா? அப்ப நம்ம அப்படிதான் பாக்குறோம். என்ன டெஸ்ட் சொல்லுவாங்க பசங்களுக்கு எல்லாம்? ஏதோ டெஸ்ட் எடுப்பாங்க, டிஎன்ஏ டெஸ்டா. ஏன்னா டெஸ்ட் எடுத்தா அம்மாவோட செல் அப்பாவோட செல்லாம் இருக்கும் அப்படிம்பாங்க. அதேதான் நம்ம எல்லாம் பகவானோட பசங்கன்னா எனக்கு பகவானோட குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா கொஞ்சமா இருக்கு. நம்ம கிட்ட கொஞ்சமா இருக்கு. அவர்கிட்ட அவ்வளவு நிறைய குவாலிட்டி இருக்கு. ஆனா நம்ம என்னது? வேற இந்த மாயா நம்ம எந்த இருக்கோம்? துராசிரயம். ஆசிரியம்னா என்னது? இடத்துக்கு தான் ஆசிரியங்கிறோம். துராசிரயம் கஷ்டமான உலகம். இந்த மாதிரி ஒரு இருண்ட உலகத்துல நம்ம மாட்டிந்து வெளியில வர தெரியாம இல்ல. எடுத்து சொல்லும் போது அது செவி உறுத்து, ஓ அப்படியா, இதுல வெளியில வரதுக்கு இதுதான் மார்க்கமான்னு கேட்டுருந்தா அதுல நம்பிக்கை இல்லாம ஏன் எதுக்கு 101 கொஸ்டின் கூட கேட்க மாட்டாங்க. பேசாம இருப்பாங்க. பேசாதக்கு கழுத்த இருக்கிறதுமாங்களே. அந்த மாதிரி நிலையில நம்ம இருக்கோம். இன்னும் நம்ம இவ்வளவு எல்லாம் பண்ணி கொடுத்துட்டோம். ரொம்ப அடமெண்டா நம்ம முன்னுக்கு வரலன்னா அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது. கரெக்டா? சோ அந்த மாதிரி இருக்கும்போது என்னது? அந்த இல்லாத மகிழ்ச்சியை அடையும் பொருட்டு மக்கள் இந்த தவறான அடைக்கலத்தை துராசரத்தில் நம்பிக்கை. அதுல என்ன படிச்சனே தவறா? இந்த பௌதிக உலகில் மகிழ்ச்சியே கிடையாது. இல்லையே, நான் மகிழ்ச்சி அடைஞ்சேனே. அன்னைக்கு ஒரு பிக்சர் பார்த்துடுவேன், என்ன மகிழ்ச்சியா இருந்தேன், எவ்வளவு ஹவர்ஸ் மகிழ்ச்சியா இருந்தோம். அதுக்கப்புறம் இல்ல எவ்வளவு மினிட்ஸ் இருந்தோம். அதுக்கப்புறம் திரும்பி எல்லாதெல்லாம் மறந்து போயிடும். அது போச்சு. அப்புறம் வேற ஒரு துக்கம் வரும். அதை விட பெரிய துக்கம் தான் வரும். அதுல ஆழ்ந்திருப்போம். சோ இந்த மகிழ்ச்சிங்கிறது ஒரு படம் வாங்கினதுனாலயோ, ஒரு புது மொபைல் வாங்கினதுனாலயோ, ஒரு மூவி பார்த்ததுனாலயோ, ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டதுனாலே அதுக்கு ஒரு டெம்பரரி தான் இது எல்லாமே மகிழ்ச்சி. ஆனா பெர்மனன்ட் மகிழ்ச்சி என்னது? பகவானோட தியானத்தை நம்ம இருக்கும்போது அதை அனுபவிச்சாதான் தெரியும். ஒருத்தரும் அதை அனுபவிக்கும் போது ஆஹா இன்னும் நிறைய ஜபம் பண்ணலாமா, ஆஹா பகவானோட பிரசாதம் சாப்பிட்டது இன்னைக்கு நான் கொஞ்சம் கம்மியா தான் உப்பு போட்டேன், நல்லா வராதுதான் நினைச்சேன், ஏதோ கை தவறி இன்னும் ஆயிருக்கும். ஆனா பார்த்தா பிரசாதம் அவ்வளவு அமிர்தமா இருக்கும்.
ரொம்ப நல்லா விருப்பப்பட்டு எல்லாரும் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் ஆயிருக்கு. நம்ம வீட்டுல அந்த மாதிரி நடக்கும். கோவில்ல தான் வந்து பிரசாதம் நல்லா இருக்குன்னு நம்ம வீட்டுல சாதாரணமா பண்ற இதையும் நம்ம வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி சாப்பிடும்போது என்னது ஒரு நாள்ல டேஸ்ட் தெரியாது. அது சாப்பிட்டு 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 அந்த நாக்கு பழகிடும். அப்ப நமக்கு அந்த டிஃபரன்ஸ் தெரியும். ஆஹா எவ்வளவு நல்லா இருக்குன்னு. அப்புறம் நம்மளே விருப்பப்பட மாட்டோம். சச்சா பகவானுக்கு கொடுக்காம நம்ம எல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு. சோ இது வந்து நம்ம துராசிரயத்தில் தான் நம்பிக்கை கொள்கின்றனர். ஏன் வந்து அதுலதான் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு பெரிய வீடு வாங்கினேன், கார் வாங்கினேன், மொபைல் வாங்கினேன், ஐபோன் வாங்கினேன், அதுலதான் மகிழ்ச்சி இருக்குன்னு நினைக்கிறாங்க. யாரோ பின்னாலே தள்ளுவோம், கீழே விழுந்துரும், மொபைல் போச்சு சுக்குன்னு. பின்னாலே நடிப்போம், பெரிய நம்மளோட நல்ல ஃபாரின் காரா இருக்கும், பின்னாலே நடிச்சுன்னா போச்சு, அதோட ரிப்பேர் பண்றதுக்கே அவ்வளவு காசு போகும். சோ இந்த மாதிரி நிறைய இது வந்து நம்ம பொருள்ல ஆசைகளுக்கும் துராசிரயம். இந்த மாதிரி துக்கமான உலகத்துல நம்ம வந்து எதெல்லாம் ஜொலிக்கிறதோ அதெல்லாம் நல்லதுன்னு நினைச்சுன்னா, ஆனா அதுல என்னது மாட்டின்ட்டு நம்ம அதுதான் ஆனந்தம் இருக்கு. ஆனா அது பெர்மனன்ட் ஆனந்தம் கிடையாது. அவர்களது பௌதிக முயற்சி பயனளிக்காது போனாலும் அவர்களது அறியாமையின் காரணமாக அப்படியே அது பயனளிக்கிறது இல்லை. இருந்தாலும் அந்த அவ்வளவு இக்னோரன்ஸ்ல இருக்காங்க. சரி இது போச்சா வேற வாங்கலாம், திரும்பி அதுலதான் நாட்டம் போகுமே தவிர இதுல இங்க இருக்கோம் நம்ம எங்க மாட்டின்னு இருக்கோம்னு அது அவங்களுக்கு விவரம் தெரியாது. அவர்களது அறியாமையின் காரணமாக தங்களது தவறுகளை அவர்களால் புரிந்து கொள்ள இயலவில்லை. ஒரு தவறை மற்றொரு தவறின் மூலம் சரி செய்வதற்கு மக்கள் முயல்கின்றனர். நீ கம்பெனியில கொடுப்போம், என்னது ஒரு மொபைல் தான் வாங்கினோம்னா கேரண்டியில இருக்கா வாரண்டியில இருக்கா எல்லாம் பார்த்து இல்ல நீ என்ன ஃபால்ட்டி பீஸ் கொடுத்துருக்க, வீட்டுக்கு வந்தோடனே அது உடஞ்சு போயிடுது, நம்ம கையில விழுந்திருக்கும், அதெல்லாம் சொல்ல மாட்டோம். அப்படி கொண்டு போய் கொடுத்தா நான் ஏமாத்திட்டேன், அவன் வேறொரு பொருளை கொடுத்தான், திரும்பி இதே உழன்னு இருப்போம் நம்ம இங்கேதான். அதுக்கு வாங்கக்கூடாதுன்னு கிடையாது. பிரபுபாதரே சொல்லுவாரு எல்லாம் வாங்கலாம். அவரே நல்ல வாட்ச் போட்டு இருந்தாரு, ஏரோப்ளைன்ல போயிட்டு இருந்தார், எல்லாம் நல்ல கார், பெரிய பெரிய கார்ல போயிட்டு இருந்தார். ஏன்னா அது அனுபவிக்கிறதுக்கு அந்த மாதிரி இல்ல, ஃபாஸ்டா போனோம், நல்லா சேஃபா போனோம் அப்படின்னா நல்ல இதா நம்ம வந்து அனுபவிக்கிறத விட அந்த தொண்டு, கிருஷ்ணரோட தொண்டுக்கு நான் வந்து எல்லாத்தையும் யூஸ் பண்றேன், அந்த மாதிரி இதுல வந்து எல்லாமே அனுபவிக்கிறான். ஆனா நான் என்னோட சொந்த விருப்பத்துக்கு ஒரு மொபைல் யூஸ் பண்றேன், சொந்த விருப்பத்துக்கு இன்னும் நம்ம வாங்குறோம் எல்லாம் பண்ணோம்னா அது வந்து இதுதான் பெர்மனன்ட் ஹாப்பினஸ் கொடுக்காது. போராட்டத்திற்கான பாதை தான் இதெல்லாமே. இந்த நிலையில் இருக்கும் ஒருவனிடம் சென்று நீ கிருஷ்ண பக்திக்கு வானாக்கா என்ன சொல்லுவான், நான் அழகா மொபைல்ல அவ்வளவு என்ன கிளாரிட்டி தெரியுமா, அந்த இதுல கேமரால என்ன ஒரு இதுல இருக்கு தெரியுமா, எல்லாம் அதை பத்தி பெருமையா சொல்லுவனே தவிர கிருஷ்ண பக்தியில என்ன இருக்கு, நீங்க சும்மா மாலையை வச்சுட்டு ஒரு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அதுல என்ன இருக்கு அப்படிமா. ஏன்னா அவனுக்கு டேஸ்ட் தெரியாது. சோ அதனாலதான் அவங்க எல்லாத்தையும் நம்ம வந்து பொதுவான ஜனங்கள்ட்ட நம்ம தூரக்க இருக்கணும். ஏன்னாக்கா அவங்களுக்கு டேஸ்ட் தெரியாது, நம்மளையும் அந்த கேட்டகரியில ஒழிச்சுடுவோம். சோ யூ ஹேவ் டு பி கேர்ஃபுல். மாணிக்கவல்லி மாதாஜி இந்தியன் படி இந்த ஆழ்ந்த அறியாமைக்கு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படி. இந்த ஆழ்ந்த அறியாமைக்கு தீர்வு வழங்குவதற்காகவே இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் உலகம் முழுவதும் பரப்பப்படுகிறது. பொதுமக்கள் ஏதும் அறியாத குருட்டு தலைவர்களால் தவறாக வழி நடத்தப்படுகின்றனர். அரசியல்வாதிகள், தத்துவ அறிஞர்கள், விஞ்ஞானிகள் முதலிய மனித சமூகத்தின் தலைவர்கள் அனைவரும் குருடர்கள் ஆவர். ஏனெனில் அவர்கள் கிருஷ்ண உணர்வற்றவர்களாக உள்ளனர். நாஸ்திக தன்மை நிறைந்த வாழ்வினால் உண்மையான அறிவை இழந்தவர்களான அவர்களை பாவப்பட்ட அயோக்கியர்கள் என்றும் மனிதர்களில் கீழானவர்கள் என்றும் பகவத்கீதை குறிப்பிடப்படுகிறது. மூடாக பிரபத்யந்தே மாயையா ஞானா அசூரம் பாவம் ஆஸ்ரிதாக. சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரில் நாஸ்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை. பகவத்கீதை 7.15. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இதை இவ எல்லாருமே இந்த பௌதிகத்தை இருக்கிறவங்க எல்லாம் குருட்டுன்னு அவங்க எது நல்லது, இந்த பஷ்யத்தின்னு எல்லாம் வரும், அந்த வேர்ட்ஸ் எல்லாம் வரும் இப்போ பகவத்கீதைல. அப்படின்னா என்னது, எதை பார்க்கணுமோ அது பார்க்கறது இல்ல, கண்ணு தெரியறது, ஆனா பார்க்கக்கூடியது என்னது, இது கிராஸ் பண்ணி நல்லதை வந்து நம்ம கிராஸ் பண்ணி கிரகிச்சு வச்சுக்கிறதா வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லலாம். சோ இவங்க எல்லாம் என்னது, யாரு அறியாத குருட்டு தலைவர்களால் பொதுமக்கள் தவறாக வழி நடத்தப்படுகின்றனர். நிறைய இப்போ நம்ம இதுல சொல்லவே வேண்டியல, தமிழ்நாட்டு ஃபேமஸ் ஆயிடுது இப்போ அதுக்கெல்லாம் மீம்ஸே வர ஆரம்பிச்சுடுது தமிழ்நாட்டு பாலிடிக்ஸை பத்தி. சோ அறியாமையில இருக்கிற தலைவர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க அறியாமையை தான் வந்து இது பண்ணுவாங்க இல்லையா,
பப்ளிசைஸ் பண்ணுவாங்க. அப்ப நம்மளும் அதிலேயே அந்த மாதிரி இப்போ தலைவர்களையும் தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லா தேர்ந்தெடுக்கணும். ஆனா எல்லாருமே இந்த மாதிரி ஆயிட்டாங்க, யாரை தான் தேர்ந்தெடுக்கிறது? நம்மளோ போக மாட்டோம். அந்த இதுக்கெல்லாம் நம்ம வந்து போட்டி போட்டு போக மாட்டோம். அப்புறம் யாரு தேர்ந்தெடுக்கணுமோ அவங்கயும் என்னது, நீ இவன் டிவி கொடுத்தான், இவன் இதுதான் கொடுத்தான், என்னது பைசைக்கிள் கொடுத்தானே சம்திங், எது இம்பார்ட்டன்ட்? கலர் டிவி தானே இம்பார்ட்டன்ட். அப்ப அது யாரு வந்து கொடுத்தானோ அவனுக்கு நான் ஓட்டு போடுறேன். தலைவன் எப்படி, அதெல்லாம் பார்க்கணும் நம்ம. சோ என்னது மனித சமுதாயத்தின் தலைவர்களான அரசியல்வாதிகள், தத்துவவாதிகள், விஞ்ஞானிகள் கிருஷ்ண உணர்வு அற்றவர்களாக இருப்பதால் அவர்கள் குருடர்கள். ஏன்னா அவங்க என்ன பார்க்கணுமோ, எது நன்மை பயக்குமோ அது வந்து பாக்குறது இல்ல. இப்ப இந்த காந்திஜிக்கே ரொம்ப ஆன்மீகத்துல இருந்தார் அவர், இல்லைன்னு இல்ல. ஆனா மட்டும் சொல்லி பார்த்தார் நம்ம பிரபுபாதா, பாரு போறோம், நீ வந்து நிறைய உழைச்சிட்ட போறோம், இனிமே வந்து அந்த பதவியெல்லாம் விட்டுடும், நீ பாட்டு நீ ஆன்மீகத்துல இருக்க இல்லையா, அந்த நாட்டத்திலேயே இருந்து இனிமே வேற உள்வாலாம் எடுத்து பண்ணட்டும், நம்ம சுதந்திரம் எல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் நீ போராடியாச்சு, போறோம், உனக்கும் வயசாயிடுச்சுன்னு கேட்கல அவர். நாத்திகத்து இதுல இருந்தார், ஆன்மீகத்திலயும் இருந்தார். ஆனா இல்ல, நான் வந்து பண்ணணும் லீடர்ஷிப், நான் பண்ணாதான் இவங்க பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு என்ன, நீ அங்க உடைய மாட்டி விட்டுடுவா அப்படின்லாம் சொல்லி பார்த்த உடனே இருந்தாலே, அதுக்கப்புறம் இம்மிடியேட்டாவே ஆயிடுது. இவர் சொன்ன முகூர்த்தம் அவருக்கு வந்து வித்தின் ஃபியூ டேஸ், ஐ டோன்ட் நோ த கணக்கு, அவருக்கு அந்த மாதிரி ஒரு மரணம் ஏற்பட்டு விடுது. சோ அதனால வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி 1 மந்த்ல இறந்தாருங்க 1 மாதாஜி. மந்த் அதான். சோ இதெல்லாம் வந்து நம்ம நிறைய பிரபுபாதர் எச்சரிச்சும் அவங்க கேட்கல, அந்த மீட்டிங் கேட்கல, கேட்காதீங்க, ஆபத்து இருக்கு, உங்க உயிரிழப்பு வரும்னு சொன்னாங்க. அவர் கேட்காம அதுல போய் கலந்துக்கிட்டாங்க. கரெக்ட். சோ இது நமக்கு கண் முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறது. அப்போ வந்து நம்ம நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்கிறது. நம்ம இன்னமும் வந்து நம்பிக்கை இல்லாதவங்களே நம்ம வந்து பெரிய இதா நினைச்சோம். ஏன்னா வந்து அது கொடுத்தானே, அப்புறம் அவனை ஓட்டுல ஜெயிக்க வச்சுக்கலாம். அப்புறம் அவன் எப்படி நம்மளோட நாட்டை ஆளுவான் இல்லையா, இந்த மாதிரி எல்லாம். சோ இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் டு செலக்ட் அவர் லீடர்ஸ் ஆல்சோ. சரி, வாட் எவர் டீச்சர்ஸ் எல்லாருமே யாரு நம்ம வழி நடத்துறாங்களோ, நமக்கு வந்து யாரு வி ஆர் லுக்கிங் ஃபார்வர்ட் டு சம்படி, யாரும் நம்மளை வழி நடத்துறாங்க. எத்யத் ஆச்சாரதி சிரேஷ்ட, அந்த ஸ்லோகம் இருக்கு. அவங்க எப்படி நம்மளை வழி நடத்துறாங்களோ நம்ம அறியாமே நம்மளும் அப்படியே போயிட்டு இருப்போம். நமக்கு தெரியாதனால என்னது, நம்ம அம்மா அப்பா வீட்டுல எப்படி இருக்காங்களோ அது போல நம்ம வளருவோம். நம்ம எப்படி வளர்றோமோ நம்ம பசங்க நம்மளை பார்த்து வளருவாங்க. நம்மளே 8 மணி வரைக்கும் தான் எழுந்திருப்போம், நாங்க காலையில மங்களாரத்தி பார்க்கலன்னு பசங்க எங்க மங்களாரத்தி பார்ப்பாங்க. நம்ம ஜபம் பண்றது இல்லைன்னா அவங்களுக்கு, நீ ஜபம் பண்ணுப்பா, நீ இஸ்கான்ல சேர்ந்திருக்கு இல்லையா, கிட் செக்ஷன்ல ஜபம் பண்ணுன்னு, அப்பா நீங்க பண்ணீங்களா, அம்மா நீங்க பண்ணீங்களா அப்படின்னு கேட்பாங்க. சோ என்ன பண்ணணும், நம்மளும் வந்து ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும். சோ நாத்திகர்களா தான் நிறைய பேர் இருப்பது. நாத்திக தன்மை தான் வந்து ரொம்ப மனித சமுதாயம் நல்லா வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சோ நாத்திகத்தன்மை நிறைந்த வாழ்வினால் உண்மை அறிவு அற்றவர்களான அவர்களை பாவப்பட்ட அயோக்கியர்கள் என்றும் மனிதரில் கீழானவர் என்று பகவத்கீதை என்னெல்லாம் இருக்காங்கன்னா, நமாம் துஷ்கிருத்தினோ மூடாக, துஷ்கிருத்தினோனா மூடர், இது நாத்திகர்கள் அந்த மாதிரி. எப்படி மூடர்கள் பிரபத்தியந்தே நரா தமாக, நரன மனிதர்கள், அதமான கீழ்நிலை, ரொம்ப லோவஸ்ட் ஆஃப் மேன்கைண்ட், அதை விட ஒரு மோசமான ஒருத்தம். ஏன்னா பண்றாங்களே, இப்பதான் பாக்குறோமே, நல்லா வெட்டினேன், என்னோட லவரை நல்லா வெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சேன், அப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு மூட்டையா எடுத்து ஒரு இடத்த போயிட்டு வீசி எறிஞ்சுன்னு வந்தேன். இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். இப்ப நடக்கல, ஐ திங்க் மேபி 1 year பேக். எப்படி மனசு வருது, அங்கேயே அவன் எப்படி தூங்குறான், எப்படி சாப்பிடுறான், ஐயோ அதெல்லாம் வந்து எவ்வளவு ஒரு வர்க்கத்தனம் இல்ல. சோ மனிதர்களே கீழ்நிலை அந்த மாதிரி. அப்புறம் மாயையா பகிர்ந்த ஞானம் எப்படி இருக்கு, மாயையில கவரப்பட்டதா இருக்கு. அப்புறம் ஆசுரிக் சுபாவம் அப்படின்னா இந்த அசுர சுபாவத்துல இருக்கான். ஆசுரம் பாவம் ஆசிரிதாக, அசுர சுபாவத்துல இருக்கான். இந்த மாதிரி 4 டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் தான் இவங்க எல்லாருமே. என்னது மூடர்கள்லாம், இந்த மாதிரி மூடர்களை யாரோ கொடுத்துருக்காங்கன்னாக்கா, மனிதன் வந்து உழைச்சுட்டே இருக்கான். காலையில இல்ல 6 மணி டைம்ல எனக்கு சரி வராது. இப்ப நம்ம இதுலயே பாக்கலாம், 18 days கோர்ஸ்ல 6 மணிக்கு எவ்வளவு எப்பவுமே புவர் அட்டெண்டன்ஸ் தான். ஏன்னா வேலைக்கு போனோம், சமைக்கணும், இதேதான் டெய்லி சாப்பிடணும், டெய்லி இதே. அது கேட்டுட்டே பண்ணலாமே இல்லையா, வரமாட்டாங்க. சரி ஓகே, சீக்கிரம் போனோம் இல்ல, அந்த மாதிரி இருக்கும். இப்ப 9 மணிக்கு வைக்கிறோமே, எங்க தூக்கத்தையும் நாங்க கெடுத்துட்டு அடுத்த நாளைக்கு எங்களுக்கு வரணும் மங்களாரத்துக்கு. அப்போ நாங்க 9 மணிக்கு கிளாஸ் வைக்கிறோம். எங்களோட கிளாஸே 10:15 10:30 தான் முடியறது. அதுக்கப்புறம் வீட்டெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி சரி, கிளாஸ் முடிஞ்சோன்னு படுத்துக்க முடியுமா, முடியாது. கொஞ்சம் எல்லாம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு நாங்க படுத்துக்க 9 மணி 11 திரும்பி காலையில எழுந்துக்கணும் எங்களுக்கு மங்களாரத்துக்கு. அதெல்லாம் இல்லாம அப்பவும் வந்து ரெடியா இருக்காங்க, வாங்க உங்களுக்கு ராத்திரி தான் டைமா நான் கிளாஸ் நடத்துறோம்னு. அதுல எத்தனை அட்டெண்டன்ஸ், புவர் தான். அப்படி பார்த்தா புவர் தான். சோ எல்லாமே எப்படி இருக்காங்கன்னா, சோ வாட், அந்த மாதிரி. யாருக்கும் இதுல நம்பிக்கை இல்லை. மெயினா என்ன, நம்பிக்கை கிடையாது. சோ அது வந்து இந்த மூடர்கள் இது வந்து 7.15 இது மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாம் பகவத்கீதா படிச்சுட்டு தான் நம்ம வந்திருக்கோம், இன்னும் புதுசெல்லாம் கிடையாது. ஆனா நம்ம என்ன பண்ணணும், நம்ம அந்த மூடர்களா இல்லாம நம்ம வந்து இன்னும், அப்ப நான் அப்படி இல்லைன்னு ஓகே, பட் நம்ம எப்படி இன்னும் ஃபார்வர்டா எப்படி நம்ம வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கோம் அதை பார்க்கணும்.
L3ல வந்துட்டு நான் அந்த மாதிரி இல்ல, நான் மூடர்ன் இல்ல, நான் அந்த கடைநிலை என்னது இந்த மாதிரி தாழ்ந்த இதுலும் கிடையாது, எல்லாம் ஓகே. பட் ஆன்மீகத்துல எவ்வளவு முன்னேறி இருக்கேன். அன்னைக்கு நான் 2 ரவுண்ட் பண்ணி, இன்னைக்கு நான் 2 ரவுண்ட் தான் பண்றேன், இல்ல 4 ரவுண்ட் பண்றேன். அதெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லையே. நானும் நல்லா ஜொலிக்கணும். இதுல வந்து நான் ஆன்மீகத்துல வந்து அவனை விட நான் ஒண்ணும் இல்ல, காம்படிஷன் அதுல இருக்கணும். எதுல? ஆன்மீகத்துல காம்படிஷன் இருக்கலாம், பௌதிகத்துல காம்படிஷன். அவர் 4 செயின் வாங்கினா நான் 10 செயின் வாங்கினேன்னா வேண்டாம். இருக்கிற செயினும் வந்து அறுத்துன்னு எடுத்துன்னு போயிடுறாங்க. நம்ம போட்டுனாலும் நல்லா போத்தி மூடி நமக்கு பயந்துன்னு போனோம், அப்புறம் என்ன பிரயோஜனம் இல்லையா? அப்போ மோசமான உலகத்தை நம்ம இருக்கோம். இதுல இருந்து விடுபடுறதுக்கு ஆன்மீகம் ஒன்றே வழி. அப்ப அதைதான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம். எஸ், இதுல இருந்து படிக்கணும் இல்லையா? ஜெயஸ்ரீ மாதாஜி, நீங்க தான் யார் படிச்சாங்க இதுக்கு முன்னாடி? நீங்க படிக்கல இல்லையா? ஜெயஸ்ரீ மாதாஜி நீங்களா படிச்சீங்க? பதிலே இல்ல. மாணிக்கொல்லி மாதாஜி படிச்சேன். ஓகே. நான் படிக்கல மாதாஜி இன்னும். படிங்க, அதான் கேட்டுட்டு இருக்கேனே, படிங்க. சாரி மாதாஜி, சார்ஜ்ல போட்டிருக்கேன், இது ஒரு பக்கம் இருந்தது. சரி, அப்புறம் படிக்கிறேன். சார்ஜ் முடிஞ்ச அப்புறம் படிக்கிறேங்க மாதாஜி. படிங்க. இவர்கள் கிருஷ்ணரிடம் என்றும் சரணடையாமல் இருப்பதுடன் கிருஷ்ணரின் அடைக்கலத்தை நாடி செல்பவர்களின் முயற்சிகளையும் எதிர்க்கின்றனர். இத்தகைய நாத்திகர்கள் சமூகத்தின் தலைவர்களாகும் போது மொத்த சூழ்நிலையும் அறியாமையால் நிரப்பப்படுகிறது. புக் இருக்கு இல்லையா மாதாஜி? நீங்க தான் வாங்கிட்டீங்க. புக்கை பார்த்து படிச்சா ஈஸியா இருக்கும். வெயிட்டே பண்ணண்டா. இப்ப ஆபீஸ்ல இருக்கேன் மாதாஜி, மறந்துட்டு வந்துட்டேன் மாதாஜி. சாரி மாதாஜி. அப்பவும் பாருங்க, நீங்க அட்டெண்ட் பண்றீங்கன்னா கிரேட் தான். படிங்க. தேங்க்யூ மாதாஜி. இத்தகைய சூழ்நிலையில் மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்ட ஒருவன் கற்கண்டை சுவைக்க இயலாதது போல இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வரவேற்க மக்கள் ஆர்வம் கொள்வதில்லை. ஆனால் மஞ்சள் காமாலைக்கு கற்கண்டை விசேஷ மருந்து என்பதை ஒருவன் அறிய வேண்டும். அது போலவே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே எனும் இறைவனின் திருநாம உச்சாடனமும் கிருஷ்ண பக்தியுமே குழம்பிய நிலையில் இருக்கும் இந்த சமூகத்தை சீர்திருத்துவதற்கான ஒரே தீர்வாகும். நோயுற்ற ஒருவனுக்கு கிருஷ்ண உணர்வு விருப்பமானதாக இல்லாவிடினும் பௌதீக நோயில் இருந்து குணம் பெற வேண்டுமெனில் கிருஷ்ண பக்தியை உணர்வை மிகுந்த கவனத்துடனும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் தொடங்குகிறார். மிகுந்த கவனத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் மேற்கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அறிவுறுத்துகிறார். ஒருவன் இந்த சிகிச்சையை ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் தொடங்குகிறான். ஏனெனில் பகவானின் இத்திருநாமத்தை உச்சரிப்பதால் பௌதிக நிலையில் உள்ள ஒருவன் எல்லாவித தவறான எண்ணங்களில் இருந்தும் விடுவிக்கப்படுகின்றான். சேத்தோ தர்ப்பண மார்ஜனம் அவித்யா, ஆன்மீக அடையாளத்தை பற்றிய தவறான எண்ணமே இதயத்தினுள் பொய் அகங்காரம் வருவதற்கு காரணமாகிறது. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதேதான், சிம்பிள் தான். ஒன்னும் எக்ஸ்பிளைன் பண்றதுலாம் ஒண்ணும் இல்ல. எப்ப மஞ்சள் காமாலை அறியாமல் இருக்கிறவனுக்கு என்னது, அப்ப அதுக்கு மருந்து என்னது? அது கசப்பும். அவனுக்கு ஸ்வீட்டு தான் கொடுத்தாலும் அவனுக்கு கசப்பு. ஏன்னா அந்த மாதிரி வியாதியில வந்து பீடிக்கப்பட்டிருக்கான். அதே போலதான் வந்து அறியாமையில இருக்கும். நம்ம எல்லாருமே அதுலதான் இருக்கோம். அப்ப நல்லதை எடுத்துச்சோன்னா இம்மிடியட்டா அப்படியா நிலை எதுக்கு அது வர மாட்டேங்கிறது. நம்ம இன்னும் நேரோ மைண்டடா தான் இருக்கோம். எல்லாத்துக்கும் ஒரு குத்தம் குறை, ஏன்னு கேட்டு நம்ம சந்தேகமே பட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் ப்ரோகாஸ்டினேஷன் அப்படின்னா இது நாளைக்கு பண்ணலாம், நாளானைக்கு பண்ணலாம், அப்படி போயிட்டே இருக்கும். ஆப்பர்ச்சுனிட்டி போயிட்டே இருக்கும். அதுதான் நம்ம வந்து பண்ணக்கூடாது. இப்ப மஞ்சள் காமாலை கற்கண்டே விசேஷ மருந்துதான் என்பதை ஒருவன் அறிய வேண்டும். ஆனா அவனுக்கு கசக்கும், கற்கண்டெல்லாம் கசக்கும் அந்த மாதிரி வியாதி வந்தா. அது போல நமக்கு இப்ப மருந்து என்னது? ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜபி. இந்த அறியாமையிலே நீ மெதுவா வெளியில வருவேன்னா எவ்வளவு பேர் பண்றாங்க? இப்போ நான் கம்மியா தான் பண்றேன், பண்ணவே இல்லை, பண்றதே கிடையாது, எனக்கு போர் அடிக்கிறது. ஏன்னா அது வந்து பெரிய பாரமா நினைக்கிறாங்க. அது எப்படி ஈஸியா பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம அது படிக்கணும். ஒரு வாட்டி எதுவுமே நம்ம இப்ப இந்த மாதாஜி ஆபீஸ் போயிருக்கேன் அப்படின்னாங்களே, அவங்களுக்கு ஏதோ ஒரு ஜாப் கொடுத்துருக்காங்க. அந்த ஜாப் வந்து எப்படி பண்ணணும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணினா அது ஈஸியா இருக்கும். அதுக்குள்ள முடிச்சுட்டேனே அப்படி தோணும். அந்த ஜாபே நமக்கு அது பிடிக்காத ஜாப் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இழுத்து போயிட்டே இருக்கும். அதப்ப நம்ம என்ன பண்ணோம், எது பண்றோமோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா எடுத்துன்னு பண்ணிட்டே இருக்கோம். அது வந்து எப்படி இன்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்ணோம் அப்படின்னு. சோ அதே போலதான் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜபிக்கிறதுலயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும். எப்படி வரும்னா பண்ணதான் வரும். ஒரு டைமை வச்சுதான் பண்ணணும். நம்ம மணியை பார்த்துட்டே பண்ண வராது. கிருஷ்ணரை நினைத்துன்னு பண்ணும்போது சீக்கிரம் முடியும். சோ அந்த மாதிரி என்னது நுஸ்கா தர்கீப் சப் சோச்சனைக்கா நம்ம எப்படி வந்து அதை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா நம்ம தான் கிரியேட் பண்ணணும். சோ இறைவனின் திருநாம உச்சாடனமும் கிருஷ்ண பக்தியும் குழம்பிய நிலையில் இருக்கும் இந்த சமூகத்தை சீர்திருத்துவதற்கான அதுதான் ஒரே தீர்வு.
இப்ப பகவானுடைய நாமம் எடுத்து அதுல இருந்தா வெளியில வர முடியும். சோ நோயற்ற ஒருவருக்கு எப்படி வந்து இந்த மாதிரி சிகிச்சை பண்றாங்களோ அந்த மாதிரி நம்ம அறியாமையில இருக்கிற நமக்கு என்னது ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அறிவுறுத்துகிறார், என்னது நாமத்தை ஜபிங்க அப்படின்னு. அப்புறம் ஒருவன் இந்த சிகிச்சை ஹரே கிருஷ்ண மாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் அதுலதான் ஆரம்பிக்கிறான். அதனாலே 18 days கோர்ஸ் ஜபம் பண்ணுன்னு, அப்புறம் தான் மெதுவா பிரணத்தி படி, அப்புறம் மெதுவா ஸ்லோகன் எல்லாம் படி அப்படின்னு ஆரம்பிப்போம். ஆனா சொல்றது இன்னும் 18 days கோர்ஸ் தான் நம்ம போடுறோம். எப்படியோ அட்ராக்ட் பண்ணுமே, ஜபம் இருக்கு வாங்கன்னு யார் வரா? பகவத்கீதா படிக்கலன்னு சொன்னதுனாலதான் வராங்க. அப்போ நிறைய பேர் விட்டுட்டு போயிடுறாங்க. பகவத்கீதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஜபம் பண்ணுங்க, நம்ம ஆன்மீகத்தை முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இந்த திருநாமத்தை உச்சரிப்பதால் பௌதிக நிலையில் உள்ள ஒருவன் எல்லா விதமான தவறான எண்ணங்களிலிருந்து விடுவிக்கப்படுகிறான். இப்படி சேத்தோ தர்ப்பணம், தர்ப்பணம்னா என்னது? கண்ணாடி. அவரு சேத்தோ தர்ப்பணம் மார்ஜனம், மார்ஜனம் என்னது? கண்ணாடியில எப்பவுமே எல்லாம் தூசி எல்லா இடத்துலயும் பரவும், கண்ணாடியிலயும் இருக்கும். அப்ப நம்ம மூஞ்சி கிளியரா தெரியாது. அப்ப என்ன பண்ணணும்? தினமும் அது துடைக்கணும். கண்ணாடி துடைக்கணும். இல்ல இந்த ஸ்கூட்டர் கார்ல எல்லாம் போறவங்க அந்த வைப்பர் துடைக்குமே, எல்லாம் அழுக்குலாம் இருக்கும் இல்லையா? ரோட்ல எல்லாம் போகும்போது மழை தண்ணி சேரு எல்லாம் இருக்கும். அப்ப அந்த வைப்பரை வச்சு அதை தொடச்சுட்டே இருக்கும். சேத்தோ தர்ப்பணம். அப்ப அதை பார்த்தாலும் நினைவு வரணும், சேத்தோ தர்ப்பணம் மார்ஜனம். அதுபோல நம்ம மனசுல இருக்கிற தூய்மையாக்கணும்னா என்ன பண்ணும்? சேத்தோ தர்ப்பணம் ஹரே கிருஷ்ண மாமந்திரம் தான் ஒரே வழி. அதானா லாஸ்டா இல்லையா? ஓ முடிச்சு விடலாம். நம்ம எத்தனை 4:20 4:30 முடிக்கலாம். கிடுகிடுன்னு படிச்சு இது என்ன இழுத்துட்டே போறது. அப்ப இல்ல இதுல சேத்தோ தர்ப்பணம் இதுதான் இல்லையா? அவித்யா ஆன்மீக அடையாளத்தை பற்றி தவறான எண்ணமே இதயத்தினுள் போய் அகங்காரம் வருவதற்கு காரணம். அப்ப அகங்காரம்னா என்னது? தவறான எண்ணம், நான் தான் எல்லாம் அப்படின்னு நினைச்சா நம்ம வந்து நிறைய ஃபால்ஸ் ஈகோல நம்ம இருக்கோம். அதுதான் வந்து ரீசன். அந்த அழுக்கு அடைந்ததுனாலதான் அந்த ரீசன்ல நம்ம வந்து தவறான எண்ணம் கழிவு வைத்து இருக்கோம். ஜெயந்தி மாதாஜி படிங்க. உண்மையான நோய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க படிங்க மெதுவா, ரொம்ப அழகா படிக்கிறேன். ஆனா கிடுகிடுன்னு படிங்க, ஏன்னா டைம் இல்ல. அழகா படிக்கிறது ரொம்ப பிடிக்கும் நீங்க படிக்கிறது. நமக்கு இப்ப கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கு. உண்மையான நோய் இதயத்தில் உள்ளது. உள்ளமும் உணர்வும் தூய்மை அடையும் போது ஒருவன் பௌதீக நோயினால் பாதிப்படைவதில்லை. உள்ளத்தையும் இதயத்தையும் எல்லாவித தவறான எண்ணங்களிலிருந்தும் தூய்மைப்படுத்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை ஒருவன் உச்சரிக்க வேண்டும். இது சுலபமானது மட்டுமின்றி அனுகூலமானதும் ஆகும். பகவானின் திருநாமங்களை உச்சரிப்பதால் கொழுந்துவிட்டெறியும் பௌதீக வாழிலிருந்து ஒருவன் விடுவிக்கப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க நல்லா இருக்கு. நல்ல ஸ்பீடு, வித்தவுட் மிஸ்டேக். ரொம்ப அழகா எனக்கு வராது இல்லையா? அதனால நான் நல்லா அனுபவித்து நான் கேட்டு இருக்கேன் அவங்களோட. பகவானின் திருநாமத்தை உச்சரிப்பதில் அபராத நிலை, அபராதங்கள் குறையும் நிலை, அபராதங்கள் அற்ற தூய நிலை என 3 நிலைகள் உள்ளன. ஓர் ஆரம்ப நிலை பக்தன் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை உச்சரிக்கும் போது பல அபராதங்களை இழைக்கிறான். 10 வித அபராதங்களை ஒரு பக்தர் தவிர்க்கும் பொழுது அபராத நிலைக்கும் அபராதங்கள் அற்ற தூய நிலைக்கும் இடையேயுள்ள நிலையை அடைகிறார். தூய நிலையை அடையும் ஒருவர் முக்தி அடைகிறார். இது பவ மகா தாவாக்னி நிர்வாபனம் எனப்படுகிறது. கொழுந்து விட்டெறியும் பௌதீக வாழ்விலிருந்து முக்தி பெற்றவுடன் தெய்வீக வாழ்வின் சுவையை அனுபவிக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நல்லா ஃபாஸ்ட், நல்ல ஸ்பீடு. சோ இதேதான் கொடுத்துருக்கு. ஒன்னும் எக்ஸ்ட்ராவெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒண்ணு இல்ல. நம்ம வந்து தூய்மைப்படுத்துறது என்னது? மார்ஜனம் என்னது? எதை வைத்து துடைக்கலாம்? இதுதான் நம்ம ஹரே கிருஷ்ண மாமந்திரத்தை தான் வச்சு கிளீன் பண்ணலாம். நம்மளோட மனதை தூய்மைப்படுத்தலாம். ஏன்னா ஃபுல்லா அழுக்கு நிறைஞ்சிருக்கு, அதுல இருந்து வெளியில வரணும்னு தான். அப்புறம் சாண்டிங்ல எப்படி இருக்கு? வெறும் சாண்ட் பண்ணா கிளீன் ஆயிடுமா? இல்லை, அதையும் எப்படி சாண்ட் பண்ணோம்? அபராதங்களற்ற தூய நிலை என்று அது 3 இருக்கு. என்னது? அபராத நிலை. தப்பா படிக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா எப்படி சொல்லுவாங்க? ஹரஹரே. அன்னைக்கு யாரோ நம்ம கிளாஸ்ல தான் படிச்சிருந்தாங்க. ஹரஹரே ஹரஹரேன்னு படிக்கிறோம். அது கிடையாது. அப்படியெல்லாம் சொன்னா இதெல்லாம் அபராதம். அப்புறம் ஹரிஹரி என்னது இன்னும் சொல்லுவாங்க, ஹரே கிருஷ்ணா என்னது இன்னொன்று எனக்கு சொல்ல தெரியாது. அப்புறம் எங்கேயோ கவனக்குறைவா எங்கேயோ பாக்குறது, யார்கிட்டயும் இப்படி நம்ம ஜபம் பண்ணுவோம், இப்படி எல்லாம் ஆக்ஷனால எல்லாம் பேசுவோம். அதெல்லாம் தப்பு. மாலையை வைக்கிறதா உங்ககிட்ட ஃபுல்லா பேசி முடிச்சுட்டு அப்புறம் நம்ம மாலையை வந்து தொடரலாம். திரும்பி ஆரம்பத்துல இருந்து பண்ணோம். நடுவில் 57 முடிச்சேன், அதை அப்படியே பிடிச்சுன்னு அவன்கிட்ட பேசிட்டு திரும்பி 58 அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை, போச்சு. அந்த மாலை வந்து அந்த கவுண்ட் போச்சு. திரும்பி ஆரம்பத்துல இருந்து பண்ணணும். அதனாலதான் கான்சென்ட்ரேஷனோட பண்ணணும். சோ அபராத நிலை, அபராதங்கள் குறையும் நிலை, அப்புறம் அபராதங்கள் அற்ற தூய நிலை. அது வந்து மகாத்மா அவளான்னு அந்த மாதிரி பண்ணுவா. நம்ம ட்ரை பண்ணலாம். இப்ப நம்ம வந்து அபராதங்கள் குறையும் நிலை குறைக்கிறதுக்கு நம்ம அந்த நிலையில இருக்கோம். சோ இது வந்து என்னது? பவமகா தாவாக்னி நிர்வாபனம். அக்னியில நிறைய ஒரு என்னது பொசுங்கி போகும். அக்னியில எது போட்டாலும் போயிடும். அதனாலதான் ஆவாகனம்ல என்ன பண்ணுவாங்கன்னா அக்னியில தான் போடுவாங்க. எல்லாமே வந்து அழிந்து விடும். அப்ப நம்மளுடைய இந்த மந்திரம் என்ன பண்ணும் அப்படின்னா, என்னெல்லாம் அழுக்குகள் இருக்கோ எல்லாம் அப்படி பஸ்வமாய் போய்விடும்.
கொழுந்து விட்டு எறியும் பௌதிக வாழ்விலிருந்து முக்தி பெற்றவுடன் தெய்வீக வாழ்வின் சுவையை அனுபவிக்கலாம். ஸோ அதை அனுபவிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம வந்து முயற்சி எடுத்து நாமத்தை வந்து அபராதம் என்னன்னா 10 ஆஃபென்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை வந்து நம்ம எப்பவும் ஃபாலோ பண்ணணும். ஓகே, அப்புறம் யாரு உமாபதி சிவா பிரபுஜி படிங்க. முடிவு என்னவெனில் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முடிவு என்னவெனில் பௌதிக நோயிலிருந்து விடுபடுவதற்கு ஹரே கிருஷ்ணா மகாமந்திர உச்சாடனத்தை ஒருவன் மேற்கொண்டே ஆக வேண்டும். மக்கள் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஏற்று ஜபிக்கும் சூழ்நிலையை உருவாக்கவே ஹரே கிருஷ்ணா இயக்கம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஒருவன் தொடக்கத்தில் நம்பிக்கையுடன் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இவ்வாறு ஜெபம் செய்வது அவனது நம்பிக்கை மேலும் அதிகரிக்கும் போது அவன் இயக்கத்தின் உறுப்பினராகலாம். தாங்கள் உலகம் முழுவதும் சங்கீர்த்தன குழுக்களை அனுப்புகிறோம். கிருஷ்ணரை பற்றி ஒன்றுமே அறியாத இடத்தில் உள்ள ஆயிரக்கணக்கானோர் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தால் கவரப்படுகின்றனர். சில இடங்களில் மகாமந்திரத்தை பற்றி அறிந்த சில நாட்களிலேயே மக்கள் தலையை மலித்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரித்து பக்தர்களை நகல் செய்கின்றனர். இது போன்ற நகல் செய்தாலும் நல்ல விஷயத்தை நகல் செய்வதே வேண்டப்படுகிறது. இத்தகையோரில் சிலருக்கு படிப்படியாக ஆன்மீக குறியிடம் தீட்சை பெறுவதில் ஆர்வம் ஏற்பட்டு அவர்கள் குறியிடம் தீட்சை பெற தங்களை ஒப்படைக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. அப்ப என்னது சில பேர் நக்கலும் பண்றாங்க. நீங்களாம் அந்த மாலை வந்து ஹரே கிருஷ்ணா இந்த மாலை எல்லாம் அப்படி பாத்தீங்கன்னா இப்ப பாக்கலாம் இஸ்கான்ல பாத்தீங்கன்னா எல்லாம் அப்படி ஒரு மாலை அப்படி தொங்கிட்டு இருக்கும். ஜபம் பண்றதுக்கு தானே அந்த மாலை இல்லையா? அவங்க எங்க ஜபம் பண்றாங்க? அது போட்டுன்னா நான் பெரிய பக்தன், நான் எப்ப வேணா ஜபம் பண்ணுவேன். ஆனா எல்லா இடத்துலயும் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஜபம் பண்றதுக்கு நம்ம நல்ல ஒரு பீஸா ஒரு இடத்துல உட்காந்துட்டு யாரும் நமக்கு உபத்திரம் இல்லாத இடத்துல கண்ணை மூடின்னு பகவானை தியானம் பண்ணின்னு பண்ணோம். அந்த மாலையை மாட்டின்னு போன போல அது. அப்புறம் என்ன இதா போட்டிருக்காங்களே தலைமுடி மழிச்சு குடுமி எல்லாம் வச்சுட்டு வேஷம் கட்டுறது. அது மாதிரி வேஷம் கட்டின போல நம்ம வந்து ஆன்மீகத்துல வந்துருவோமா? அதெல்லாம் முடியாது. ஆனா வரலாம், எப்படி அது வேஷம் கட்டிக்குவோம். ஆனா ஆக்சுவல் என்ன பக்தி இருக்கணுமோ அதுவும் இருக்கும். அது பண்ணிட்டு இந்த மாதிரி எல்லாம் பஞ்சகச்சம் கட்டிட்டேன், குடுமி எல்லாம் வச்சிருந்தேன், நான் வந்து என்ன தலைமுடி எல்லாம் மழிச்சுனேன், மாலையெல்லாம் போட்டு இருக்கேன், திலகம் எல்லாம் நல்லா இட்டு இருக்கேன், கண்டி மாலா பாக்குறதுக்கு நல்லா இதா இருக்கு. ஆனா ஆன்மீகத்துல அப்படி உள்ளூரையும் நான் வந்து இம்ப்ரூவ் ஆயிட்டான்னாக்கா நத்திங் லைக் இட். சோ படிப்படியாக ஆன்மீகம். அப்புறம் என்னது, குருவிடம் தீட்சை எடுக்கணும். தீட்சைனா என்ன அர்த்தம்? அது உடனே இம்மிடியேட்டா நம்ம எல்லாம் தீட்சைக்கெல்லாம் போக முடியாது. உடனே நம்ம பயந்துடாதீங்க, தீட்சைக்கு எங்கேயோ இருக்கு. ஷெல்டர் ஃபார்மே இன்னும் ஃபில்அப் பண்றது இல்லையா? நீங்களாம் என்ன லெவல்ல இருக்கீங்க? நான் எழுத்துறி நம்ம தமிழுக்கு ரொம்ப பெருமையா நினைச்சது. ஆனா ஷெல்டர் ஃபார்ம்ல கோட்டை விட்டுட்டீங்க. என்னோட எல்லாம் இம்ப்ரெஷன் எல்லாம் போயிடுது. யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் கேட்கணும் தினமும். நான் வந்து எனக்கு என்ன பிச்சை எடுக்கிறாப்புல நான் கேட்க வேண்டியிருக்கேன். எனக்கு அதனால ஒன்றும் மானக்குறவெல்லாம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து நல்லது நடக்கணும்னா நான் 10 டைம் கேட்கறதுக்கு ரெடியா தான் இருக்கேன். அப்புறம் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ கிடைச்சப்புறம் பத்தியா இதுதானே மாதாஜி அன்னையில இருந்து சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அப்பயே நம்ம கொடுத்துருக்கணும், நம்ம இது எவ்வளவு டைம் சொல்ல வச்சுட்டோம் மாதாஜி அப்படின்னு நீங்க வேணா ஃபீல் பண்ணலாம், கொஞ்சம் ஒரு மனசாட்சின்னு இருக்கிறவங்க. அப்போ அந்த மாதிரி லெவலுக்கு போக கூடாது. இவங்க ஏதோ ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, நம்ம பண்ணிடலாமே. எழுத்துறை கிளாஸ் இருக்கு இங்க படி சொல்றாங்க. அப்ப நாங்க திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் வந்துடுறோம். அப்புறம் என்ன சொன்னாங்க, ஓஹோ இது இருக்கா, ஓகே. அப்புறம் என்ன இப்ப சொல்றாங்க, பக்தி சாஸ்திரம் இன்னும் இருக்காமே, இருக்கு என்ன 16 ரவுண்ட் பண்ணுமா? அதுக்கு என்ன பண்ணிட்டா போறது. நம்ம அவ்வளவு மாசம் இன்னும் 3 மாசம் எடுக்கும், நமக்கு 2 மாசத்துக்கு அட்லீஸ்ட் எடுக்கும். அந்த 2 மாசம் சேவ் பண்ணிடலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பக்தி சாஸ்திரம் அதுவும் போயிட்டே இருக்கும், இதுவும் பண்ணிட்டே இருப்போம். இதுலயும் இப்ப எக்ஸாம் வரும், இதெல்லாம் எழுதிட்டே இருப்போம். நம்ம அதுக்குள்ள அங்க பாதி கிணறு தாண்டி இருப்போம், பக்தி சாஸ்திரத்துல பாதி தாண்டி இருப்போம். எப்போ மனசை விசாலமா வச்சு நீங்க சொல்றதை ஏத்துட்டு பண்ணும்போது வரும். இது நான் சொல்றது, நான் இஸ்கான்ல நான் ஓனர் எல்லாம் கிடையாது. எங்களுக்கு நமக்கு இஸ்கான் டெம்பிள்ல இருந்து வர இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நம்ம வந்து சொல்ல வேண்டியிருக்கு இல்லையா? சோ அதனால நீங்க எதுவுமே பரந்த மனப்பான்மையோட நீங்க வந்து ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி சொல்றதுக்கு ரெடி தான். ஆனா சொல்லட்டுமே, என்ன 4 டைம் கேட்கட்டுமே அவங்க, அப்புறம் பாக்கலாம், என்ன இப்ப அவசரம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. இது வந்து எல்லாருக்குமே வந்து யாரெல்லாம் அந்த மாதிரி இருக்கீங்களோ அவங்களுக்கு நல்லா புரியும் மனசுக்குள்ள, ஆமா என்னை பத்தி தான் சொல்றாங்கன்னு. ஆனா வெறும் நக்கல் பண்ணினா மாத்திரம் வந்து நம்ம ஆன்மீகத்துல வர முடியாது. நம்ம நிஜமாவே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும். படிப்படியாக ஆன்மீக குருவிடம் தீட்சை. இப்ப நம்ம இன்னும் உடனே தீட்சைகளை இன்னும் ப்ரிப்பேரே ஆகல, அக்டோபர்ல இருக்கு. நம்ம நல்லா இப்போயே பண்ணிட்டோம்னா யாருக்கு தீட்சைக்கு விருப்பம் இருக்கோ யூ வில் பி இம்மிடியட்லி செலக்டட். அதுக்கு நம்மளும் இன்ட்ரெஸ்டடா இருக்கும். நம்ம இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னாக்க வேண்டாம். இது யாரும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. தீட்சை பெற்றா என்னது, குருவோட ஆசிரியம் நமக்கு கிடைக்கும், அவரோட அனுகிரகம் அதெல்லாம் வேணும். அது இல்லாம நான் வந்து டைரக்ட் குருவும் வேண்டாம், யாரும் வேண்டாம், ஆன்மீக கிளாஸும் வேண்டாம், L3 எல்லாம் நான் படிக்க மாட்டேன், நானே எல்லாம் படிச்சுக்கிறேன் அப்படின்னாக்க அவங்க படிச்சா போலதான். எனிவே சோ நம்ம வந்து இது மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்கு, அந்த ப்ராசஸ்ல நம்ம போனோம். ஓகே, அப்புறம் என்ன கொடுத்துருந்தாங்க,
உறுப்பினர். அப்போ நம்ம அந்த இயக்கத்துல இப்போ தான் நம்ம இதெல்லாம் சொன்னோம் இல்லையா? அப்ப அதுல என்ன கொஞ்சம் ஃப்ரீபீஸ் எல்லாம் கொடுப்பாங்க. மெம்பர்ஷிப் ஆயிட்டீங்களா, சரி உங்களுக்கு எங்க வேணாலும் எந்த இஸ்கான்ல போயிட்டு வந்து ஸ்டே பண்ணலாம் ஒரு வாரம். ஆனா முன்னாடியே போட்டு சொல்லணும், ஏன்னா அந்த இடத்துல இடம் இருக்கணும் இல்லையா? அப்புறம் என்னது, உங்களுக்கு பர்த்டே வரும்போதெல்லாம் அவங்க வந்து நம்ம இப்போ பக்கத்து கோயில் போறோமோ இல்லையோ, அவங்க நம்ம நினைவா வச்சுட்டு நமக்கு லெட்டர்லாம் அனுப்புவாங்க, கால் பண்ணுவாங்க. அவங்க நமக்கு பதிலா அவங்க ஜபம் பண்றாங்க, நமக்கு வேண்டி அர்ச்சனை பண்ணுவாங்க கோயில்ல. சோ இதெல்லாம் எவ்வளவு ஒரு நல்ல விஷயம் இல்லையா? நம்ம இங்க கேக்கு வெட்டி எரியிற வழக்க நிறுத்தி அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க சரியா ப்ராப்பரா இது பூஜை பனஸ்காரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி ஒரு மெம்பர் ஆச்சுன்னா, அப்புறம் புக்ஸ் மெம்பர் ஆச்சுன்னா எல்லா புக்ஸும் வரும். மோஸ்ட்லி என்னெல்லாம் இருக்கும், மோஸ்ட்லி எல்லாம் வந்துடும். வேற பெரிய பெரிய சைத்தன்ய சரித்தாமிரதா வராது. பாகவதம் வேண்டாம்னு சொல்றவங்களுக்கு சைத்தன்ய சரித்தாமிரதா கிடைக்கும். சோ அது மாதிரி எல்லாம் கிடைக்கும் நமக்கு. பாகவதம் புக்ஸும் எல்லாம் வந்துடும். திரும்பி பகவத்கீதா புக் கிடைக்கும், கிருஷ்ணா புக் ரீடிங் கிடைக்கும், L3 புக்ஸ் எல்லாம் கிடைக்கும். இன்னும் என்னெல்லாமோ புக் எனக்கு இன்னும் நினைவில்ல, அட்டை போட்டு வச்சதோட சரி. ஏன்னா ஆன்லைன்ல படிக்கிறதுனால அதை திறந்து பார்க்க வேண்டிய அவசியம் வரதில்லை. பட் எப்பவுமே ஆன்லைன் நமக்கு ஒத்துழைக்குமா? 5 நாளைக்கு எனக்கு நெட் இல்லாம இருந்தது. அப்போ அந்த புக்கு தான் ஓப்பன் பண்ணி படிச்சிருந்தேன். பாகவதம் படிக்கணும், டெய்லி பாகவதம் படிக்கணும். அப்ப எங்கேயும் படிக்கிறது, இங்க நெட் ஃபுல் க்ளோஸ்ட். அப்ப நமக்கு புக்கு தான் ஓப்பன் பண்ணி படிக்க வேண்டியது. அப்போ புக்கு தான் நமக்கு சரியான நமக்கு தோழனா இருக்கும். ஓகே, அப்ப என்னது இங்க என்ன படிச்சோம்? உச்சாரணம் ஒருவன் மந்திரத்தை ஓகே, இதெல்லாம் தான் படிச்சோம் நம்ம. சில இடங்களில் மகாமந்திரத்தை பற்றி அறிந்த சில நாட்களிலேயே அதான் இமிட்டேட் பண்ண பார்ப்பாங்க. வந்து அதெல்லாம் வந்து நாட் நெசசரி எல்லாரும் வீழ்ச்சி அடைவாங்கன்னு, பட் நம்ம நக்கல் பண்ண வேண்டாம். நமக்கே அந்த ஒரு உணர்வு வரும், நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணலாம். இன்னத்துல 1.5 பேஜ் இருக்கா? 1.5 பேஜ் முடிச்சு விடலாம்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு முடிக்கலாம். எஸ், படிங்க மாதாஜி. யாரு? கலாவதி மாதா படிங்க. ஒருவன் உண்மையாக. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஒருவன் உண்மையாக இருந்து படி ஒருவன் உண்மையாக இருந்து தீட்சையும் பெற்றால் இந்நிலை பஜன கிரியா என்று அழைக்கப்படுகிறது. பிறகு ஒருவன் தவறான ஆண் பெண் உறவு, போதைப் பொருட்கள், மாமிசம், சூதாட்டம் ஆகியவற்றை முற்றிலுமாக தவிர்த்து ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஜெபித்து பகவான் உண்மையாகவே ஈடுபடுகிறான். பஜன கிரியா நிலையில் ஒருவன் பௌதீக உலகிலிருந்து விடுதலை அடைகிறான். அத்தகையவன் விடுதிக்கோ உணவகத்திற்கோ சென்று மாமிசம், வெங்காயம் முதலியவற்றால் தயாரிக்கப்பட்ட சுவைமிக்க உணவு என்று கூறப்படும் அத்தகைய உணவை உண்பதற்கு செல்வதை அவன் பிடிப்பதில்லை. காஃபி, டீ அருந்துவதில்லை. தவறான பாலுறவிலிருந்து விலகி இருப்பது மட்டுமின்றி பாலுறவையே முற்றிலுமாக தவிர்க்கிறான். மேலும் அவன் சூதாட்டத்திலோ மன அனுமானத்திலோ நேரத்தை வீணடிப்பதில்லை. இவ்வாறு அவன் தேவையற்ற தூய்மை அடைகிறான். அனந்த நிவிருத்தி. அனந்த என்று பொருள். கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் ஒருவனுக்கு பற்றுதல் ஏற்படும் போது அவனது களங்கங்கள் அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சோ இதெல்லாமே இப்ப என்னது, பஜன கிரியா. எதை பத்தி சொல்லியிருக்கு? ஒருவன் உண்மையான தீட்சை பெற்றான். தீட்சைன்னா என்ன அர்த்தம்? பகவான் குருவோட ஆசிரியம் கிடைக்கிறது. குரு கிட்டே இருந்து மந்திரம் வாங்கி ஜபம் பண்ண ஆரம்பிச்சு விடுறான். இதுவரைக்கும் ஜபம் பண்ணேம் இல்லை, அந்த மாதிரி இருந்தது. ஆனா இப்ப நான் வந்து ரொம்ப சீரியஸா பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து அவங்க ஏத்துண்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேரையும் கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபீல் வரும். அந்த மாதிரி எனக்கு பஜன கிரியால நம்ம இருக்கோம் அப்படின்னு. அப்புறம் என்னது, மாமிசம், சூதாட்டம் ஆகியவற்றை முற்றிலுமா தவிர்த்து விடுவேன். ஏன்னா நான் தீட்சை பெற்றுட்டேனே. அப்ப நான் வந்து இதெல்லாம் வந்து போகக்கூடாது. சூதாட்டம் பண்ணக்கூடாது, இல்லிசிட் செக்ஸ் பண்ணக்கூடாது, மாமிசம் என்னது இன்டாக்சிகேஷன், அதுல டீ, காஃபி ஒண்ணுமே, வெங்காயம், பூண்டு ஒண்ணுமே நான் எடுத்துக்க மாட்டேன். அந்த மாதிரி ஒரு தீர்மானத்தோட வந்து ஃபாலோ பண்ணுவோம். இப்ப என்ன பண்றோம்னாக்கா பாக்கலாம், சிலப்போ மூடு இருக்கு ஃபாலோ பண்ணுவேன், மூடு இல்லைன்னா பண்ண மாட்டேன். மூடு இருந்தா நான் வந்து அன்னைக்கு ஜபம் பண்ணுவேன். இப்ப பரவாயில்ல, ஏன்னா நம்ம என்ன சின்ன குழந்தை ஸ்டேஜ்ல தான் இருக்கும். ஆனா அது ஒரு கண்டிஷன். நமக்கு அது மாதிரி போட்டுட்டாங்கன்னா என்ன ஆகும்? இப்ப ஷெல்டர் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணவங்களுக்கு எல்லாம் தெரியும். கரெக்டா நம்ம இதை எழுதிட்டேன் இல்ல, அதுல நான் 12 எழுதிருக்கேன். நான் நம்ம 12 பண்ணியே ஆனோம். அதுக்கு முன்னாடி என்ன தானோன்னு நம்ம இருந்தோம். சிலப்போ 12 பண்ணுவேன், சிலப்போ 15 பண்ணுவேன், சிலப்போ 2 பண்ணுவேன். ஆனா இப்ப ஒரு ஷெல்டர் ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னாக்கா பண்ண மாட்டாங்க. ஏன்னா மனசு உறுத்தும் நமக்கு. அதே போலதான் தீட்சையும் அப்படிதான். அதே போல டீ, காபி ஒண்ணுமே வந்து குடிக்க மாட்டான். எல்லாம் போறோம், அது இல்லாம இப்ப வாழலாமே அந்த மாதிரி. அப்புறம் ஏதாவது தவறான பாலுறவை வந்து விலகி இருப்பான். அப்புறம் சூதாட்டத்தில் மன அனுமானத்தில் நேரத்தை வீணடிக்க மாட்டான். இந்த மாதிரி அனர்த்த நிவர்த்தி அவசியம் இல்லாத இதெல்லாம் விட்டுடுவோம்.
எது அவசியம் உண்டு லைஃப் தெரிஞ்சு போயிடும். கிளாரிட்டி, டோட்டல் கிளாரிட்டி. இதெல்லாம் நமக்கு என்னத்துக்குன்னா சரியான பாதையில கொண்டு போறாங்க. எதெல்லாம் அனாவசியமா எல்லாம் விட்டு போயிடும் நம்மளை விட்டு. ஒன்லி பியோர் சோலா நம்ம வந்து போயிட்டு இருப்போம். ஏன்னா இந்த பாதையில அதுதான் வேணும். பியோர் சோலா நம்ம வந்து பகவான் இடத்தில் அடையணும்னாக்கா, போகணும்னாக்கா இதெல்லாம் தான் வேணும். எஸ், இதுவும் படிங்க மாதாஜி. யாரு? மாணிக்கவல்லி மாதாஜி படிக்கும். ஒருவன் தேவையற்ற ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அனர்த்தங்களில் இருந்து விடுபடும் போது அவன் கிருஷ்ண உணர்வு செயல்களை நிறைவேற்றுவதில் ஸ்திரம் அடைகிறான். அடுத்ததாக அத்தகு செயல்களில் அவன் பற்றுடையவனாகிறான். பக்தி தொண்டை நிறைவேற்றுவதில் பரவசத்தை அனுபவிக்கிறான். இந்த நிலை பாவ எனப்படுகிறது. இது மறைந்துள்ள கிருஷ்ண பிரேமையின் எழுச்சிக்கான ஆரம்ப நிலையாகும். இவ்வாறாக கட்டுண்ட ஆத்மா பௌதீக வாழ்விலிருந்து விடுதலை பெறுகிறான். பௌதீக செல்வம், பௌதீக அறிவு மற்றும் எல்லா வகையான பௌதீக கவர்ச்சிகளை உள்ளடக்கிய உடல் சார்ந்த வாழ்வின் மீதான ஆர்வத்தை இழக்கிறான். இத்தகைய நிலையில் முழுமுதற் கடவுள் யார் என்பதையும் அவரது மாயை என்ன என்பதையும் அவனால் உணர்ந்து கொள்ள முடியும். அதே கஷ்டம். சோ இது அடுத்த என்ன, நீ அடுத்ததும் படிக்கலாம் மாதாஜி. என்ன ஆயிடுத்து இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. ஒரு நிமிஷம். இப்ப இது அடுத்த என்ன ஸ்டேஜ் வந்துடும்? பாவம். என்ன நமக்கு ஒரு இதெல்லாம் பண்ண முதல்ல இருந்து யாரோ சொன்னாங்க, இந்த வைதி பக்தி அதெல்லாம் நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, சொல்லியிருக்காங்க, பண்றோம். அப்புறம் இந்த ராகானுக நமக்கே தோணும் எல்லாம் பண்ணணும், பண்ணாததுக்கு நம்ம இருக்கக்கூடாது, நம்ம பண்ண அந்த மாதிரி ஒரு நிலை வரும். அப்புறம் பாவம் ஸ்டேஜ். இது பாவா அல்லது என்னது உறங்குகின்ற கிருஷ்ண பிரேமைக்கான ஆரம்ப எழுச்சியாகும். நமக்கு வந்து நம்மள அதான் அலாரம் எல்லாம் அடிச்சு எழுந்துன்ற காலம்னா போயிடும். நம்மளே எழுந்துடுவோம். அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்துட்டு அப்புறம் அலாரம் அடிக்கும் போது தட்டுவோம், சரி போறோம் நான் தான் எழுந்துட்டேன் அப்படின்னு. சோ அந்த லெவலுக்கு நம்ம வந்துடுவோம். அப்ப என்ன அர்த்தம்? நம்ம தான் இதெல்லாம் ஒரு இண்டிகேஷன் எப்படி வந்து ஆன்மீகத்தை நம்ம முன்னேறோம் அப்படின்னு. அப்புறம் என்னது, இது படிச்சிருக்கோம் மாதாஜி. மாயையின் இருப்பினால் பக்தன் பாவநிலையை அடைந்த பின்னர் மாயையினால் அவனை தொந்தரவு செய்ய இயலாது. மாயையின் உண்மையான நிலையை பக்தனால் காண முடிவதே இதற்கான காரணமாகும். கிருஷ்ணரை மறந்திருப்பதே மாயை எனப்படுகிறது. கிருஷ்ணரை மறத்தல், கிருஷ்ண உணர்வு ஆகியவை இரண்டும் ஒளியும் நிழலும் போல அருகருகே நிற்கின்றன. நிழலில் இருப்பவனால் ஒளியினால் வழங்கப்படும் சௌகரியங்களை அனுபவிக்க இயலாது. ஒளியில் இருப்பவன் நிழலில் இருளால் அவதியுறுவதில்லை. கிருஷ்ண உணர்வை ஏற்பதால் ஒருவன் படிப்படியாக முக்தி அடைந்து ஒளியிலேயே இருக்கிறான். உண்மையில் அவன் இருளை தொடுவதே இல்லை. சைத்தன்ய சரித்திராமிரதத்தில் மத்திய லீலை 22.31 பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ண சூர்ஜ சம மாயா அய அந்தகார ஜாஹா கிருஷ்ண தாஹா நாகி மாயர அதிகார. கிருஷ்ணர் சூரியனை போன்றவர், மாயை இருளை போன்றது. சூரிய ஒளி இருக்கும் இடத்தில் இருள் இருக்க முடியாது. அது போலவே கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொண்டவனுடன் அறியாமை என்னும் இருள் மாய சக்தியின் ஆதிக்கம் உடனடியாக மறைந்து விடுகிறது. இது வந்து சூரிய தான் வரணும். அது அந்த பெங்காலிக்காரங்களாம் யாக்கு ஜா தான் படிப்பாங்க. ஜமுனா எல்லாம் அந்த ஜாஜான்னு வரும் அவங்களோட. அதனால சூரியன்னு போட்டிருக்காங்க. அது சூரிய கிருஷ்ண சூரிய சமமாயா ஹயா அந்தக்கார. அப்ப சூரியனுடன் ஒப்பிடுறாங்க. என்னது? நாலேஜ். பகவானோட சங்கம் எப்படி நல்ல நாலேஜபிளா இருக்கும். நம்ம வந்து அவித்யால இருந்து வித்யால வந்திருக்கோம். அப்போ அந்தக்காரனா இருந்து இருட்டு மயமான இதுல இருந்து நம்ம எப்போ வெளிச்சத்துக்கு வர இருட்டுங்கிறது அஜ்ஞானத்தை குறிக்கிறது. அப்போ பகவானோட ஞானம், பகவானோட இந்த பக்தியில இருக்கும்போதுதான் நம்ம வந்து அஜ்ஞானத்துல இருந்து விடுபடுறோம். ஜஹா கிருஷ்ணா தானாகி மாயார அதிகாரா. எங்கெல்லாம் கிருஷ்ணா இருக்காரோ, ஜஹானா எங்கெல்லாம் கிருஷ்ணா இருக்காரோ அங்க வந்து நாஹி. என்ன நாஹினா இல்லைன்னு. மாயாவோட அதிகாரம் கிடையாது. மாயா நம்மள இது என்னது கேப்சரே பண்ணாது. ஏன்னா கிருஷ்ணரோட ஆசிரியர்ல நம்ம இருக்கோம். அதுதான் வந்து இந்த இதுல மத்திய லீலா சரிதாமிரதத்தை கொடுத்திருக்கு. அப்புறம் எங்கன்னு பார்த்தோம், கிருஷ்ணரை மறந்திருத்தலே மாயை எனப்படுகிறது. இப்ப மாயைன்னா என்ன அர்த்தம்னா, கிருஷ்ணரை மறந்து வேற எல்லாம் நாட்டம் போச்சுன்னா அதுதான் மாயை. இப்ப நம்ம கிளாஸ் இன்னைக்கும் வந்து இப்போ வந்து 22 பேர் நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து அவளையே உட்கார்ந்துட்டு இருக்கா. சோ தட் ஷோஸ் என்னது, மாயை உங்க பக்கத்துல வரல. யாராலும் என் கிருஷ்ணா கான்சியஸ் அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. மாயா சொல்லும், வா அங்க போ, இங்க போ, போன் அடிக்கலாம், போன்ல பேசலாம். ஐ டு ஹோப் நீங்களாம் உங்க பேரை பார்த்துட்டு எல்லாம் 22 பேர் இருக்காள் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நீங்க அதெல்லாம் மியூட்ல தானே இருக்கோம். நாங்க எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம் மாதாஜி, தூங்கிட்டு தான் இருக்கோம்.
அது பண்றேன்னு எனக்கு தெரியாது. ஐ பிலீவ் எல்லாரும் வந்து அட்டென்டிவா இருக்கீங்கன்னு. அதனாலதான் எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிறேன். அது நீங்க எல்லாரும் விருப்பப்படுறீங்க இல்லையா பக்தி சாஸ்திரி வரணும்னு, இந்த மாதிரி எல்லாம் அலோவ் பண்ண நான் என் கிளாஸ்ல அலோவ் பண்ண மாட்டேன். இங்க உட்கார்ந்து 18 டேஸ்ல உட்கார்றவல L2ல உட்காந்தாச்சு, L3ல. அப்ப பக்தி சாஸ்திரி உட்காரலன்னா நோ. பக்தி சாஸ்திரம் ஒவ்வொருத்தர் வீடியோ ஆன் பண்ண வேண்டாம். அதுவே நான் வந்து என்னைக்குமே ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குறேன். ஏன்னா உங்களுக்கு ஒரு அவாவளுக்கு எப்படி என்னது மூஞ்சி காட்டணும்னாக்கா காட்டலாம். ஒரு கிளாஸ்ல அவங்க சொல்லுவாங்க. என்னோட கிளாஸ்ல அதை நான் ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். ஆனா எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, எல்லாரும் படிங்க, ஏதாவது கேட்டா பதில் சொல்லுங்க, அந்த மாதிரி இருக்கும். சோ அப்போ என்ன ஆகும்னா நம்ம கிருஷ்ண உணர்வுல இருக்கோம். அப்படி முங்கி இருக்கும்போது இதெல்லாம் போயிடும். மாயா சிக்கல்ல நம்ம வெளியில வந்துடும். சோ இதுதான் வந்து சரிதாமிருத இதுலயும் போட்டிருக்கு மத்திய லீலையில. அவ்வளவுதான். மாய நிற்பினா பாவ நிலைக்கு நம்ம வந்தடையணும். ஓகே, இதுதான் முடிச்சிட்டோம். நம்ம 7 முடிச்சிட்டோம். ஓகே, 8 வந்து நாளைக்கு அடுத்த வாரம் பார்க்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ நம்ம வாஞ்சாகல்பத்திர விஷயம் முடிச்சுக்கலாம். வாஞ்சாகல்பத்திருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, प्रभुपाद की जय, आचार्य हरिदास ठाकुर की जय, हरे कृष्ण महामंत्र की जय, चैतन्य महाप्रभु की जय, भगवद गीता और श्रीमद् भागवत ग्रंथों की जय, राधा गोविंद की जय, श्री राम लल्ला की जय, और प्रेमानंदे हरे हरे कृष्णा।